ஹரே கிருஷ்ணா. இந்த செஷனுக்கு வந்திருக்கிற பக்தர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய நானாச்சர சலாகயா சக்ஷுருன்மிலிதம் கேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நமः ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணப்ரஸ்ராய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த ஸ்வாமிநிதி நாமினி. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवादी पास्यता देशतारिणी. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे. जगद्गुरु श्रील प्रभुपाद की जय. हरे कृष्ण. माताजी स्क्रीन शेयर பண்றேன். हरे कृष्णा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम राम. 18 நாட்கள் பகவத்கீதை உண்மையில் புரிந்து கொள்வோம். இதுதான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் 18 நாட்கள்ல லெவல் 1ல ஃபர்ஸ்ட் நாள். நம்ம இன்னைக்கு ஃபர்ஸ்ட் அடி எடுத்து வச்சிருக்கிறோம். பகவத்கீதை ஒரு பெரிய கடலாச்சே, அத 18 நாள்ல நம்ம என்ன படிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா முடியாது. அப்போ எப்படி என்ன பண்ண போறீங்க இந்த 18 நாள்ல அப்படின்னா, இட் இஸ் அன் ஓவர்வியூ. சோ உங்களுடைய ஆர்வத்தை தூண்டணும். பகவத்கீதை என்ன சொல்கிறது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும், ஒரு அவுட்லைனா தெரியும். ஆனா டீப்பா நம்ம உள்ள போய் பார்க்கல. ஆனா அந்த டீப்பா உள்ள போய் பார்க்கணும் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சின்ன ஆர்வத்தை தூண்டுற விதமா நம்ம அதை பத்தி கேட்கணும். சோ அதுக்கான முயற்சி தான் நம்மளுடைய இந்த ISKCON பெங்களூரு இந்த ஃப்ரீ கிளாஸஸ் எல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. சோ இந்த செஷன்ல கலந்துக்கணும் அப்படின்னா நம்ம ஏதோ பூர்வ ஜென்மத்துல புண்ணியம் பண்ணி இருந்தா மட்டுமே இந்த மாதிரி இந்த ஹரிகதாவை நம்மளால கேட்க முடியும் அப்படிங்கிறது நம்ம நிறைய பேருடைய எக்ஸ்பீரியன்ஸாவே இருக்கு. நிறைய நம்ம இந்த கிளாஸஸ் எல்லாம் இருக்கு. ஆனாலும் நம்ம எத்தனை பேர் கலந்துக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா அது நம்மளுக்கே தெரியும் இல்லைங்களா? சோ அப்ப நம்ம கலந்துக்கிறது அப்படின்னா நம்மளுக்கு ஏதோ ஒரு நல்ல அதிர்ஷ்டம் பண்ணிருக்கோம், புண்ணியம் பண்ணிருக்கிறோம் அப்படின்னா அர்த்தம். ஹரே கிருஷ்ணா. சோ இந்த செஷனுக்கு வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக அப்படின்னு வரவேற்கிறேன். சோ எல்லா பயணமும் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதெல்லாம் ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? அதே மாதிரி இந்த ஆன்மீக பயணத்திலும் நம்ம இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கிறோம். ஃபர்ஸ்ட் இந்த ISKCONுடைய இந்த கிளாஸஸ் எல்லாமே, நம்ம நடத்துற கிளாஸஸ் எல்லாமே யாருடைய போதனைகளுடைய அடிப்படையில் அப்படின்னு பார்த்தா, இந்த பிக்சர்ல நம்ம பாக்குறோமே ஸ்ரீல பிரபுபாதா, இவர் தான் ISKCON ஸ்தாபக ஆச்சாரியர். சோ இவர் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, இவருடைய அடிப்படை, இவருடைய போதனைகளுடைய அடிப்படையில தான் நம்மளுடைய கிளாஸஸ் எல்லாமே நடக்கிறது. சோ இந்த டீச்சிங்ஸ் தான் நம்மளுக்கு பேஸ்மெண்ட். இவர் யார் அப்படின்னா, இவர் இவருடைய நேட்டிவ் பிளேஸ் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா வெஸ்ட் பெங்கால். சோ இவர்தான் இந்த ISKCON அப்படிங்கிற இந்த அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் இத ஆரம்பிச்சவர். இவரை பத்தி சில விவரங்களை நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம
கிளாஸ்க்குள்ள போகலாம். இவர் 1966ல இந்த இஸ்கான் அப்படிங்கிற அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்துல நியூயார்க்ல தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சார். ஏன் நியூயார்க்ல ஆரம்பிச்சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க நம்ம இந்தியால இதற்கான வரவேற்பு கொஞ்சம் கூட கிடைக்கல. அவருடைய குருவான ஸ்ரீல பக்தி வேதாந்த சரஸ்வதி சுவாமிகள் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, ஸ்ரீல பிரபுபாதரான தன்னுடைய குரு, தன்னுடைய சீடனை பார்த்து என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, அவருடைய ஸ்ரீல பிரபுபாதா ஆங்கிலத்தில் புலமை வாய்ந்தவர். சோ நம்மளுடைய கிரந்தங்கள் எல்லாமே சமஸ்கிருதத்துல இருந்துச்சு. அப்போ சமஸ்கிருதத்துல இருந்தா மேலை நாட்டவர்கள் படிக்க முடியாது. அதனால ஸ்ரீல பிரபுபாதரை அவருடைய குருவான சரஸ்வதி சுவாமிஜி என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, எல்லாத்தையும் ஆங்கிலத்துல மொழிபெயர்க்க சொன்னார். ஃபர்ஸ்ட் டிரான்ஸ்லேஷன் பண்ண சொன்னார். அதுக்கப்புறமா மேலை நாடுகள்ல கிருஷ்ண பக்தியை பரப்பணும் அப்படிங்கிறது தான் அவருடைய குரு ஸ்ரீல பிரபுபாதருக்கு இட்ட கட்டளை. சோ ஃபர்ஸ்ட் அவர் நியூயார்க்ல போய் ரெஜிஸ்டர் பண்ணி ISKCON அப்படிங்கிற அந்த நிறுவனத்தை ஆரம்பிச்சார். சோ இந்த படத்துல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, பிரபுபாதர் ஸ்கூல்ல நடத்தின ரத யாத்திரை தான் இங்க நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்ப எப்படி ரத யாத்திரை வெஸ்ட் பெங்கால்ல அந்த பூரி ஜெகநாதர் கோயில ரொம்ப சிறப்பா நடக்கும் இல்லைங்களா? இப்ப கொஞ்சம் நாளுக்கு முன்னாடி கூட நம்ம ரத யாத்திரை நடந்தது இல்லைங்களா? அதுல ஜாதி மத பேதமே இல்லாம அந்த ரத யாத்திரையில அத்தனை கோடிக்கணக்கான பேர் கலந்துப்பாங்க. சோ இந்த ரத யாத்திரை நடத்தி பார்க்கணும் மேலை நாடுகள்ல அப்படின்னு ஸ்ரீல பிரபுபாதருக்கு ரொம்ப ஆர்வம், ஆசை ஜாஸ்தியா இருந்துச்சு. அவர் சான் பிரான்சிஸ்கோல இந்த ரத யாத்திரையை நடத்தி மகிழ்கிறார் தன்னுடைய சீடர்களை சேர்த்து கொண்டு. சோ இதற்கான ரதங்கள் எல்லாமே இந்தியால இருந்து செஞ்சு அனுப்பல. அவர் அமெரிக்காலேயே செஞ்சார். நம்மளுக்கு தெரியும் பூரி ஜெகநாதர் யாத்திரையில 3 ரதங்கள் வரும். ஒரு ரதம் ஜெகநாதருக்கு, ஒரு ரதம் பலதேவருக்கு, இன்னொன்னு சுபத்ராமைக்கு அப்படின்னு இல்லைங்களா? அந்த 3 ரதங்களையும் செய்வித்து விக்கிரகங்களை எல்லாம் செய்வித்து ரொம்ப வெற்றிகரமாக அங்க மேலை நாடுல அதாவது அந்த கண்ட்ரில போய் இந்த ரத யாத்திரை ரொம்ப சிறப்பா கொண்டாடினார் அப்படிங்கறத இந்த பிக்சர்ல நம்ம இப்ப பாக்குறோம். நம்மளுடைய அட்மின் மாதாஜி, துர்கா மாதாஜி. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி. இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கோங்க. நான் அதுக்குள்ள கிளாஸ்க்கு போயிட்டேன். நீங்க உங்களை இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கோங்க. நான் என்னோட இட்ஸ் ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். என் நேம் துர்கா. நான் நம்மளுடைய 3 PM அடல்ட் அந்த குரூப்ல நான் அட்மினா இருக்கேன். உங்களுக்கு இது குவிஸ் ரிலேட்டட் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்க என்கிட்ட கேட்டீங்கன்னா நான் உங்களுக்கு அது சால்வ் பண்ணுவேன். மெசேஜ் நீங்க வாட்ஸ்அப் பண்ணாலும் நான் உங்களுக்கு அதுக்கு ரிப்ளை பண்ணுவேன் டிவோட்டீஸ். சோ நம்ம டீச்சர் சுகன்யா மாதாஜி தான் நம்மளுடைய கிளாஸ் டீச்சர். மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. நான் என்ன மாதிரி நிறைய பேர் இந்த ISKCON மேங்களூர்ல இருக்காங்க டீச்சர்ஸ். அவங்க எல்லாருமே நிறைய பேர் என்ஜினியர்ஸ், ஆர்கிடெக்ட்ஸ், டாக்டர்ஸ், டீச்சர்ஸ், ப்ரொஃபசர்ஸ் எல்லாருமே நாங்க எல்லாருமே ஒரு டீமா சேர்ந்து இது எங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வாய்ப்பாக, ஒரு பொக்கிஷமாக நாங்க மதிக்கிறோம். நாங்க எங்களுடைய குடும்பத்தை பார்த்துக்கிறோம், எங்களுடைய வேலையும் கவனிச்சுக்கிறோம். அப்புறம் கூடவே இந்த மாதிரி பகவானுடைய சர்வீஸ்ல எங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பை நாங்க பயன்படுத்திட்டு இருக்கிறோம். நீங்களும் உங்களால முடிஞ்ச அளவு இந்த ஃபர்ஸ்ட் இந்த கேட்கறது, சிரவணம் பண்றது அப்படிங்கிறதே பக்தியில ஒரு பெரிய ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஸ்டெப். நீங்க இதுல கலந்துட்டு இருக்கீங்க. சோ உங்க எல்லாருக்குமே நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்க இத இன்னும் 4 பேருக்கு எடுத்து சொல்றது அப்படிங்கிறது நீங்க கிருஷ்ணருக்கு சேவை பண்ற மாதிரி. நீங்க எல்லாரும் அந்த மாதிரி இந்த கிருஷ்ண பக்திய ஒரு 4 பேத்துக்கு எடுத்து நீங்க கேட்கறது மட்டும் இல்லாம 4 பேத்துக்கு எடுத்து சொல்வீங்க அப்படின்னு நம்புறேன் டிவோட்டீஸ். ஹரே கிருஷ்ணா. நம்ம இந்த பிக்சர்ல பாக்குறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரீல பிரபுபாதர் தான் என்ன பண்றாரு அப்படின்னா, ரொம்ப சின்ன வயசு அவருக்கு. இவர் ஒரு வைணவ குடும்பத்துல பிறந்தார். வைணவ குடும்பத்துல வெஸ்ட் பெங்கால்ல பிறந்தார். அவர் பக்தி அப்படிங்கிறது அவங்க குடும்பத்துல ஊறி போயிருந்தது அவருடைய ரத்தத்துல. அதனாலயே இந்த சின்ன வயசுல எப்படி நம்ம வீட்டு குழந்தைங்களா சொப்பு வச்சு விளையாடணும்னு ஆசைப்படுவாங்க இல்லையா? அந்த மாதிரிதான் இவர் கூட ரத யாத்திரை அப்படிங்கிறது வெஸ்ட் பெங்கால்ல ரொம்ப சிறப்பு.
அதே மாதிரி இந்த குழந்தை வயசுல இருக்கும் போதே 5-6 வயசுலயே நான் ரத யாத்திரை பண்ணி பார்க்கணும்ப்பா அப்படின்னு அவங்க அப்பா கிட்ட போய் கேக்குறாரு. அவங்க அப்பாவும் சின்ன குழந்தை தானே அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இக்னோர் பண்ணல. அந்த குழந்தைக்கு அவன் வச்சு விளையாடுறதுக்கு ஏத்த மாதிரி ஒரு ரதத்தை வந்து தயார் பண்ணி கொடுக்குறாரு. உடனே குழந்தை கேக்குறது, எனக்கு வந்து சின்ன சின்ன ராதா கிருஷ்ணருடைய விக்கிரகங்கள் எல்லாம் வேணும் அப்படின்னு கேக்குறது. அந்த குழந்தைக்கு அதையும் ஏற்பாடு பண்ணி தர்றாரு. உடனே ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. அபய் சரண் அப்படின்னு பேரு ஸ்ரீல பிரபுபாதருக்கு அவருடைய சின்ன வயசுல. சோ அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய தோழர்கள் அக்கம் பக்கத்துல இருக்கிற சின்ன சின்ன அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு, அதுக்கு அந்த ரதத்திற்கும் அந்த விக்கிரகங்களுக்கும் நல்லா அழகா வண்ணம் தீட்டி நன்றாக அலங்கரித்து அவர் வந்து அந்த ரத யாத்திரையை வந்து செஞ்சு மகிழ்கிறார். சோ அந்த சின்ன வயசுல அந்த பக்திங்கிறது சின்ன வயசுல அந்த விதைய ஊன்றிட்டோம் அப்படின்னா அந்த பக்தி வந்து ஆலமரமாக வந்து விருட்சமாகிடும். அது இருந்தது. சோ அவங்க அம்மா என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சின்ன குழந்தை தானே அப்படின்னு நினைக்கல. அந்த குழந்தைங்களுக்கு நிறைய ஸ்வீட்ஸ் எல்லாம் பண்ணி, அந்த குழந்தைங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்றதுக்கு ஹெல்ப் பண்றாங்க. சோ இந்த மாதிரி வந்து தன்னுடைய குழந்தை வந்து கேட்கிறானே அப்படின்ட்டு, அந்த சின்ன வயசுல இருக்கும் போதே அந்த பக்தியை வந்து வளர்ப்பதற்கு என்னென்ன செய்யணுமோ அத்தனை விஷயங்களும் செய்து குடுக்குறாங்க ஒரு அம்மா, அப்பா. சோ இப்பவும் அப்படிதான் நம்ம குழந்தைங்க வந்து கேட்பாங்க. பிள்ளையார் கோயிலுக்கு போனா, "ஏம்மா இப்படி தலையில குட்டிக்கிறோம்?" அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நம்மளுக்கு ஆன்சர் தெரியலைன்னா கூட நம்ம தெரிஞ்சா சொல்லுவோம். ஆனா மோஸ்ட் ஆஃப் த பேரண்ட்ஸ் நம்ம என்ன சொல்லுவோம்? "பேசாம வாடா, அப்புறம் சொல்றேன்டா" அப்படின்னு நம்ம இது பண்ணிடுவோம். சோ அவங்களுடைய ஆர்வத்தை வந்து நம்ம முளையிலேயே கிள்ளி போட்டுர்றோம். அப்போ அ அதுக்கான ஒரு ரீசன் ஏன் நம்ம கோயிலுக்கு போணும்? வீட்லயே சாமி கும்பிடக் கூடாதா? ஏன் கோயிலுக்கு போணும்னு கேட்பாங்க. இப்ப இருக்கிற குழந்தைங்க நம்ம கிட்ட கேக்குறாங்க. ஏன் வந்து இப்படி பண்றோம்? ஏன் அப்படி பண்றோம்? அப்படின்னு கேட்கும்போது, நம்ம அந்த கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் ஆர்வத்தை தூண்டுற விதத்துல வந்து நம்ம அவங்களுக்கு பதில் சொன்னோம் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயத்தை சொல்லிக் கொடுக்கிறோம். பக்திங்கிற அந்த பீஜத்த அவங்க மனசுல வந்து விதைக்கிறோம். அப்போ பக்தி மனசுக்குள்ள இருந்துச்சுன்னா, மற்ற சக்திகள் எல்லாம் வந்து குழந்தைகளுடைய மனசை வந்து மற்ற திசையிலே அழைத்து செல்ல முடியாது. சோ அந்த அந்த பொறுப்பு வந்து பேரண்ட்ஸ் ஆகிய நம்ம எல்லாருக்குமே இருக்கு. அத வந்து நம்ம மிஸ் பண்ணிடக் கூடாது. அந்த குழந்தை இந்த விஷயமா ஆன்மீக சம்பந்தமா சின்ன சின்ன கொஸ்டின்ஸ் கேட்கும்போது, அப்ப நம்மளுக்கு தெரியலன்னா கூட, நம்ம எதுலயாவது பார்த்து, படிச்சு, பெரியவங்க கிட்ட கேட்டு, அந்த குழந்தையுடைய ஆர்வத்தை வளர்க்கணுமே தவிர, அதை முளையிலே கிள்ளி போட்டுறக் கூடாது. அதுதான் நம்ம இங்க பார்க்கிறோம். இந்த செகண்ட் பிக்சர்ல நம்ம என்ன பார்க்கிறோம்னா, இவர் தான் வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிஜி. இவர் வந்து நம்ம ஸ்ரீல பிரபுபாதருடைய குரு. இவர வந்து எந்த வருஷம் அவர் மீட் பண்ணார்? ரொம்பலாம் அவர் மீட் பண்ணல. ரொம்ப 2 பேத்துக்கும் நல்ல நெறைய டைம் பார்த்துட்டு பேசிக்கிட்டெல்லாம் இல்ல. ஒரு அ 4, 5 தடவ தான் வந்து தன்னுடைய குருவை வந்து அவர் மீட் பண்ணியிருக்கிறார். எப்போன்னா 1922ல வந்து மீட் பண்றார். அப்போ அதுக்கப்புறமா ஸ்ரீல பிரபுபாதருக்கு வந்து கல்யாணம் ஆகுது. இல்லற வாழ்க்கையிலே இருக்கிறார். ஆனா இல்லற வாழ்க்கையில இருந்தாலும் கூட, அவர் கிருஷ்ண பக்தியை பரப்பணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்துல வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கிறார். அப்போ கொஞ்ச நாள் போகுது. அதுக்கப்புறம் 1933ல தன்னோட குரு கிட்ட வந்து தீட்சை பெற்றுக் கொள்கிறார். அதுக்கப்புறம் 1959ல அவர் சந்நியாசம் வாங்கிக்கிறார். சந்நியாசம் வாங்கிக்கிட்டா இல்லறத்துல இருக்க முடியாது இல்லைங்களா? அப்போ இல்லறத்தை துறந்து அவர் பிருந்தாவனத்திலே வந்து ராதா தாமோதர் கோயில் இருக்கு. அங்க போய் தங்கிக்கிட்டு தன்னுடைய குரு சொன்ன ஆன்மீக பணிகளை எல்லாம் அவர் என்ன சொன்னார்? எல்லாத்தையும் டிரான்ஸ்லேட் பண்ண சொன்னார். நம்மளுடைய கிரந்தங்கள் எல்லாம் சமஸ்கிருதத்துல இருக்கிறத ஆங்கிலத்திலே வந்து மொழிபெயர்த்து சொன்னார். சோ அதையெல்லாம் உட்கார்ந்து அவர் வந்து நைட் வந்து ஒரு 2 மணி நேரம் தான் தூங்குவார். ஃபுல்லா உட்கார்ந்து அவர் வந்து அதெல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருப்பார். சோ அந்த இப்போ நீங்க வந்து ராதா கோவிந்தர் டெம்பிள்ல பாத்தீங்கன்னா, அவருடைய ரூம், அவர் யூஸ் பண்ண பொருட்கள் எல்லாமே ரொம்ப வந்து பத்திரமா பாதுகாத்து வச்சுட்டு இருக்காங்க. இப்பவும் நம்ம அங்க போனோம்னா, அவருடைய ரூம போய் பார்க்கலாம். சோ இந்த மாதிரி தன்னுடைய புத்தக விநியோகத்துக்கு என்னென்ன மாதிரியான வேலைகள் செய்யணும்? அத வந்து மொழிபெயர்க்கணும். அத வந்து எடிட் பண்ணணும். அப்புறம் வந்து ப்ரூஃப் ரீட் பண்ணணும். பைண்டிங் குடுக்கணும். இதுக்கெல்லாம் பிருந்தாவனத்திலே இருந்து அவர் வந்து டெல்லிக்கு வந்து நடந்தே போவார்.
அந்த மாதிரி வெயில்ல நடந்து போகும்போது அவருக்கு 2 முறை வந்து ஹீட் ஸ்ட்ரோக் வந்திருக்கு. சோ அந்த வெப்பம் தாங்க முடியாம நடந்து போகும்போது, ஆனா அவர் அதெல்லாம் வந்து பொருட்படுத்தவே கிடையாது. தன்னுடைய இந்த எக்ஸ்டர்னல் ஹெல்த் இஷ்யூஸ் என்ன வந்தாலுமே, அத வந்து ஒரு நாளும் அவர் வந்து பொருட்படுத்தினது கிடையாது. ஃபோக்கஸ் எல்லாமே வந்து அந்த கோல ரீச் பண்றது. தன்னுடைய குரு என்ன சொன்னார், அத வந்து செயல்படுத்தணும் அப்படிங்கிறதுல மட்டும் தான் அவர் கவனம் செலுத்திக் கொண்டிருந்தார். அது மட்டும் கிடையாது. அவர் உலகத் தலைவர்கள் இங்க பாருங்க அடுத்த பிக்சர்ல பாருங்க. அவர் உலகத் தலைவர்கள் அனைவரிடமும் போய் சந்திச்சு இந்த கிருஷ்ண பக்திய பத்தி பேசினார், எடுத்து சொன்னார். அப்படி பேசும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த கிருஷ்ண பக்தி அப்படிங்கிறது ஒரு பொதுவான மதத்திற்கோ, ஒரு பொதுவான ஒரு நாட்டிற்கோ, ஒரு குறிப்பிட்ட நாட்டிற்கோ, குறிப்பிட்ட மதத்திற்கோ, குறிப்பிட்ட மக்களுக்கோ சொந்தமானது கிடையாது. இது வந்து அகில உலகத்திற்கும் சொந்தமான ஒரு பொது சொத்து. அப்படிங்கிறத அவர் வந்து நிறைய உலக தலைவர்கள் கிட்ட வந்து எடுத்து சொல்லியிருக்கிறார். சோ எ எம் இந்த பிக்சர்ல நம்ம ஒரு கப்பல பார்க்கிறோம். இந்த பிக்சருடைய உரிமையாளர் வந்து சுமதி மொரார்ஜி அப்படிங்கிறவர். இந்த கப்பலோட பேர் வந்து ஜலதூதா அப்படிங்கிறது. இந்த கப்பல் வந்து சரக்கு கப்பல். பொதுமக்களுடைய அந்த பயணம் செய்வதற்கான கப்பல் கிடையாது. கார்கோ ஷிப் இது. இப்போ இதுல வந்து என்ன சுமதி மொரார்ஜி அவங்க கிட்ட போயி வே என்ன கேட்கிறாரு அப்படின்னா, ஸ்ரீல பிரபுபாதர் என்ன சொல்லியிருக்காங்க, குரு வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல வந்து கிருஷ்ண பக்திய பரப்ப சொல்லியிருக்காங்க. அதனால இவர்கிட்ட என்ன பைசாவே கிடையாது. பாக்கெட்ல ரூ. 40 தான் இருக்கு. அவர் போய் ஆ இந்த ஷிப்போட உரிமையாளர் கிட்ட போய் பர்மிஷன் கேட்கிறார். நான் வந்து இந்த ஷிப்ல என்ன கொண்டு போய் அமெரிக்கால விட்டுடுங்க அப்படின்ட்டு. அப்போ அவருக்கு என்ன வயசுன்னா 70 வயசு. ஸோ அட் த ஏஜ் ஆஃப் 70ல நம்ம எல்லாம் என்ன செய்வோம் அப்படின்னா, ரிட்டயர்மென்ட் இன்னும் 65 வயசுலயே நம்மளுக்கு ரிட்டயர்மென்ட் இல்லைங்களா? 60 வயசு, 65 வயசுலயே. ஸோ எல்லா கடமைகளை எல்லாம் வந்து குறைச்சுக்கிட்டு, மத்தவங்க கிட்ட ஒப்படைச்சுட்டு, வீட்ல இருக்கிற வயசு. அ மாதாஜி ஏதோ நாய்ஸ் வருது. இது எது பண்ணுது? சாரி. மாதாஜி புனிதவதி மாதாஜி ஆடியோ அன்மியூட்ல இருக்கு மாதாஜி. மியூட் பண்றீங்களா? சோ ரிட்டையர்மெண்ட் ஆகுற வயசுல 70 வயசுல பாக்கெட்ல ரூ. 40 தான் இருக்கு. அவங்க கிட்ட போய் பர்மிஷன் கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க, உங்களுடைய வயசு வந்து வயச பார்த்துட்டு அவங்க வந்து சம்மதிக்கல. ஆனாலும் வந்து அவர் இடைவிடாமல் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார். என்ன எப்படியாவது கூட்டிட்டு போய் விட்டுடுங்க அப்படின்ட்டு. அவங்களுக்கு இஷ்டமே இல்லாம சம்மதிக்கிறாங்க. சோ அந்த கார்கோ ஷிப்ல பயணம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ரொம்ப ஆட்டம் ஜாஸ்தியா இருக்கும். அ சாதாரணமா இந்த பயணிகள் கப்பல்ல போகும்போதே நெறைய பேத்துக்கு ஒத்துக்காது. வாமிட்டிங் எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு ஷிப்ல பயணம் பண்றது எவ்வளவு கஷ்டமான காரியம் இல்லைங்களா? சோ அந்த ஷிப்லயே வந்து இருந்து பயணம் செய்கிறார் அந்த வயசுல. அப்படி பயணம் செய்யும்போது 2 முறை ஹார்ட் அட்டாக் கூட வருது. அப்போ அவருக்கு ரொம்ப ஃபீவர் இந்த மாரி இருக்கும்போது, நம்ம திரும்பி போயிடணும் அப்படின்னு எல்லாம் அவர் ஒரு நாளும் நினைக்கவே இல்ல. கண்டிப்பா நம்ம வந்து போகணும். கண்டிப்பா நம்மளுடைய குரு சொன்ன அந்த கட்டளையை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருந்தார் அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிறோம் நம்ம. அங்க போய் வந்து இறங்குறார். அங்கதான் வந்து எங்க போய் இறங்குறார் அப்படின்னா, ஹிப்பிகளுக்கு மத்தியிலே நியூயார்க்ல போய் இறங்குறார். ஹிப்பிகளோட கல்ச்சர் வந்து என்ன அப்படின்னு நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? நம்மளுக்கு வந்து கிருஷ்ண பக்தி இயக்கத்துல 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ ஃபாலோ பண்ணணும். அது என்ன ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? நோ மீட் ஈட்டிங், நோ கேம்பிளிங், நோ இன்டாக்சிகேஷன், நோ இல்லிசிட் செக்ஸ். சோ இந்த மாதிரி 4 விஷயங்கள் எது கூடாது அப்படின்னு கிருஷ்ண பக்தி இயக்கம் சொல்கிறதோ, அந்த ஹிப்பிகள் மத்தியில அந்த 4 விஷயங்கள் தான் இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு குரூப்புக்கு நடுவுல தான் போய் இறங்கினார். அந்த குரூப்புக்கு நடுவுல தான் கிருஷ்ண பக்தி இயக்கம் அப்படிங்கிற அந்த விதையை வந்து ஊன்றினார். இங்க வந்து பப்ளிக் கான்கின்ஷன் ஸ்கொயர் பார்க் அப்படின்னு ஒரு பார்க் இருக்கு. அந்த பார்க்ல போய் உட்கார்ந்துப்பார். உட்கார்ந்துகிட்டு அவர் வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு தன்னுடைய கர்த்தால் இந்த இதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா? இதெல்லாம் வச்சுக்கிட்டு வாசிச்சுக்கிட்டே மகா மந்திரத்தை சொல்ல ஆரம்பிப்பார் ராகமா.
ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படிங்கிற அந்த கிருஷ்ண மந்திரத்தை ராகத்தோட பாடுவார். அப்போ அந்த பார்க்குக்கு வர்ற இளைஞர்களும் யுவதிகளும் அந்த மந்திரத்தினாலே ஈர்க்கப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா கூட்டம் சேர ஆரம்பிச்சு. கூட்டம் சேர ஆரம்பிச்சு அவங்களுக்கு அதெல்லாம் சொல்ல வராது, நம்மளுடைய அந்த மந்திரம் எல்லாம் சொல்ல வராது, அந்த வார்த்தைகள் எல்லாம். ஆனா அவங்க ஏதோ ஒரு விதத்துல அட்ராக்ட் ஆகி அவங்க நின்னுட்டு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சாங்க. சோ அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் ஆரம்பிப்பதற்கான முதல் விதை அங்கதான் ஊன்றப்பட்டது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இந்த படம் என்ன சொல்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹிப்பிகளுக்கு நடுவுலே பஜனை செய்தார். அது நம்மளுக்கு தெரியும். ஜார்ஜ் ஹாரிசன் யாருன்னு நம்மளுக்கு தெரியும், பீட்டில்ஸ் உடைய அந்த இசை வல்லுனர். அவர் ரொம்ப இந்த மந்திரத்தை இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்துல ரொம்ப ஈர்க்கப்பட்டு அவர் ஒரு கிருஷ்ண பக்தராகவே மாறினார் அப்படிங்கிறது தெரியும். சோ இந்த பிக்சர்ஸ்ல இருந்து இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். உலக தலைவர்கள் கிட்ட எல்லாம் பேசுறார், கிருஷ்ண பக்திய பத்தி எடுத்து சொல்றார். அப்புறம் நம்ம இங்க என்ன பாக்குறோம் அப்படின்னா, அவர் 70க்கும் மேற்பட்ட நம்முடைய இந்த கிரந்தங்களை நமக்கு ரொம்ப ஈஸியா ஆங்கிலத்துல மொழிபெயர்த்து கொடுத்திருக்கிறார். 70க்கும் மேற்பட்ட இலக்கியங்களை. அப்புறம் நம்ம மக்களுக்கு காலையில எந்திரிச்ச உடனே ஒரு பழக்கம் இருக்கு, நியூஸ் பேப்பர் படிக்கிறது. சோ அதனால அந்த பழக்கத்தை இருக்கிறதுனால இவர் என்ன பண்ணினார் அப்படின்னா, ஒரு பத்திரிகையை ஆரம்பித்தார். அந்த பத்திரிகைக்கு என்ன பெயர் வைத்தார் அப்படின்னா, பேக் டு காட் ஹெட் அப்படின்னு பெயர் வைத்தார். அதுல கிருஷ்ணரை பற்றிய விவரங்கள் எல்லாமே அந்த பத்திரிகையில் அவர் எழுதி அதை எல்லாரையுமே படிக்க செய்தார் அப்படிங்கறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவர் 1965 இருந்து 77 வரைக்கும் 12 முறை உலகம் முழுவதுமே சுத்தி கிருஷ்ண பக்தி இயக்கத்தை, அந்த கிருஷ்ண நாமத்தை பரப்பி செய்திருக்கிறார், பரவச் செய்திருக்கிறார். 25 நாடுகளுக்கு அவர் டிராவல் பண்ணியிருக்கிறார். இந்தியா முழுக்க 16 முறை டிராவல் பண்ணியிருக்கிறார். பிரான்ஸ்ல 6 முறை, ஜெர்மனில 3 முறை, பீஜில, ஸ்வீடன்ல 1, பிலிப்பைன்ஸ்ல 1 தடவை. Devotees place B. disturb. சோ இங்க நம்ம பாத்தீங்கன்னா நிறைய நாடுகளுக்கு எத்தனை முறைகள் பயணம் செய்திருக்கிறார் அப்படிங்கறது எல்லாம் இந்த இடத்துல கொடுத்திருக்காங்க. 12 முறை உலகம் முழுவதும் பயணம் செய்திருக்கிறார். அந்த வயசுல நம்மளாலெல்லாம் அந்த வயசுல பயணம் செய்ய முடியுமா அப்படிங்கறதே நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா? இங்க நம்ம பாக்குற டெய்டிஸ் இஸ்கான் மேங்களூர்ல இருக்கிற ராதா கோவிந்தருடைய டெய்டிஸ். சோ நம்ம ஃபர்ஸ்ட் இஸ்கான் மேங்களூர் ராதா கோவிந்தருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துவிட்டு இந்த செஷனுக்கு நம்ம செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. நம்மளுடைய இந்த கோயில் எங்க அமைந்திருக்கிறது அப்படின்னா, ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருடைய கோயில் மேங்களூர்ல, தேங்காய் தோட்ட சாலை, டோல்கேட் கத்ரி, மேங்களூர், கர்நாடகால. இந்த கோயில் டெம்பிள் பிரசிடென்ட் யாரு அப்படின்னா, ஹிஸ் ஹைனஸ் நாம்னிஸ்தாஸ் பிரபுஜி. அவர் பிடெக் படிச்சிருக்கிறார் ஐஐடி கான்பூர்ல. அவர் தான் நம்மளுடைய டெம்பிள் பிரசிடென்டா இருக்கிறார். நீங்க மேங்களூர் போற வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா நம்ம கோயிலுக்கு போய் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருடைய தரிசனம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. பார்த்துட்டு வாங்க, தரிசனம் பண்ணிட்டு வாங்க. பகவத்கீதை அப்படிங்கிறது நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில்களை கொண்ட ஒரு காவிய வேதம். சோ நம்மளுக்கு பிரச்சனைகள் பல, அதுக்கு எல்லாத்துக்கும் சொல்யூஷன் இங்க பகவத்கீதையில இருக்கு. எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, சோ அதுக்கு எல்லாமே சொல்யூஷன் பகவத்கீதையில பகவான் சொல்லிட்டு போயிருக்கார். சோ இது மகாத்மா காந்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, இது ஒரு
ஸ்பிரிச்சுவல் டிக்ஷனரி அப்படின்னே சொல்றார். இது உலகெங்கிலும் உள்ள பல தலைவர்களுக்கு ஒரு உத்வேகத்தை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுறாங்க. கீதையை தியானிப்பவர்கள், மகாத்மா காந்தி சொல்றார், கீதையை தியானிப்பவர்கள் ஒவ்வொரு நாளும் புதிய மகிழ்ச்சியையும் புதிய அர்த்தங்களையும் பெறுவார்கள். சோ எப்பவுமே பகவத்கீதை ஃபர்ஸ்ட் படிக்கும் போது புரியாத மாதிரி இருக்கும். அதை திரும்ப திரும்ப படிக்கும் போது இந்த மாதிரி இஸ்கான் லெக்சர்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க பாத்தீங்களா, கிளாஸ்க்கு எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் முன்னாடி கிளாஸ்க்கு வரத்துக்கு முன்னாடி நீங்க படிக்கும் போது உங்களுடைய புரிதல் வேற மாதிரி இருக்கும். கிளாஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க படிச்சீங்கன்னா வேற மாதிரி புரிஞ்சுக்குவீங்க, இன்னும் கொஞ்சம் டீப்பா புரிஞ்சுக்குவீங்க. அப்ப இன்னும் திரும்ப திரும்ப படிக்கும் போது புது புது விஷயங்களை நாளும் சொல்லி தந்து கொண்டே இருக்கிறது பகவத்கீதை. அதுதான் மகாத்மா காந்தி சொல்றாரு. இங்க ஐன்ஸ்டீன் என்ன சொல்றாரு பாருங்களேன், நான் பகவத்கீதையை படித்து கடவுள் இந்த பிரபஞ்சத்தை எவ்வாறு படைத்தார் என்பதை பற்றி சிந்திக்கும் போது மற்ற அனைத்தும் மிதமிஞ்சியதாக தெரிகிறது. சோ பகவான மாதிரி சிறந்த ஒரு ஆர்கிடெக்ட் யாரும் இருக்க முடியாது. அவரை மாதிரி ஒரு என்ஜினியர், அவரை மாதிரி ஒரு டாக்டர் இல்லைங்களா, அவருடைய படைப்பை பார்த்து நம்ம வியப்படைகிறோம். சோ இந்த படைப்பை எல்லாம் படைத்தவன் அவன் எவ்வளவு வியப்புக்கு உரியவன் இல்லைங்களா, அதுதான் ஐன்ஸ்டீன் இங்க சொல்றார். இவர் எவ்வளவோ கண்டுபிடிப்புகளை எல்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறார் இல்லைங்களா, ஆனா அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுட்டதுனால அவருடைய வாயிலே இருந்து பகவானை பற்றி இப்படி ஒரு கருத்தை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். இப்போ இந்த பகவத்கீதையை யார் சொல்லி நாம கேட்கணும் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோ பகவத்கீதைக்கு பாத்தீங்கன்னா 700க்கும் மேற்பட்ட ஆங்கிலத்தில் உரைகள் இருக்கிறது. சரி, அந்த உரையில எதை நான் தேர்ந்தெடுத்து படிக்கணும் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் வரும் இல்லைங்களா. அத ஒரு டிசிப்ளின் சக்சஷன்ல வந்த ஒரு பாரம்பரியத்திலிருந்து வந்த ஒரு குரு கிட்ட இருந்துதான் நம்ம பகவத்கீதையை நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படி இல்லைன்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்போ அந்த உரை எழுதவர்களுடைய கருத்துக்கள் அதில் திணிக்கப்பட்டிருக்கும். பகவான் எப்படி அதை சொன்னாரோ அதை அப்படியே சொல்லாம தங்களுடைய கருத்துக்களும் அதிலே சொல்லப்பட வாய்ப்பு இருக்கிறது. அதனாலதான் யார் மூலம் நம்ம கேட்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ ஒரு நம்ம மொபைலை சார்ஜ் பண்றோம். சார்ஜ் பண்ணும்போது அந்த சார்ஜர்ல எங்கேயாவது ஒரு சின்ன கட் இருந்துச்சுன்னா அது கரெக்டா அந்த சோர்ஸ்க்கும் அந்த ரிசீவருக்கும் ஒரு கனெக்ஷன் விட்டு போயிருக்கும். அப்ப சார்ஜ் ஆகாது. அப்போ சோர்ஸ்ல இருந்து விஷயங்கள் ரிசீவருக்கு சேராது. அப்போ அதனால என்ன பயனும் இல்ல. அப்போ அனுப்புனருக்கும் பெறுநருக்கும் இடையில தொடர்பு இருக்கணும். சோ இங்க பாருங்க, கிருஷ்ணர் யாருக்கு சொல்றார் அப்படின்னு கேட்டா ஃபர்ஸ்ட் வேதங்களை எல்லாம் பிரம்மாவுக்கு போதிக்கிறார். பிரம்மா யாருக்கு சொல்றார்? நாரதருக்கு சொல்றார். அங்கிருந்து இந்த மத்வாச்சாரியார் கௌடிய சம்பிரதாயத்துல ஒவ்வொரு குருமார்களாக கடைசியில இந்த 32வது குரு தான் ஸ்ரீல பிரபுபாதர். சோ அந்த மாதிரி ஒரு டிசிப்ளின் சக்சஷன்ல குரு கிட்ட இருந்து நம்ம பகவத்கீதையை கேட்கணும். ஏன் இவர்கிட்ட இருந்து மட்டும் அப்படின்னு சொல்லல, 4 சம்பிரதாயங்கள் அத்தன்டிக் சம்பிரதாயங்கள். அது என்னென்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம பிரம்ம கௌடிய சம்பிரதாயம். இதுல முக்கியமான குரு யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா மத்வாச்சாரியார். அடுத்தது என்னன்னா ஸ்ரீ சம்பிரதாயம். இதுல முக்கியமான குரு யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்ரீ ராமானுஜாச்சாரியார். அடுத்தது ருத்ர சம்பிரதாயம். சோ இதுல யார் முக்கியமான குருனா விஷ்ணு சுவாமிகள். அடுத்த 4வது சம்பிரதாயம் குமார சம்பிரதாயம். இதுல முக்கியமானவர் நிம்பர்கர். சோ இந்த 4 சம்பிரதாயங்களுமே அத்தன்டிக் சம்பிரதாயங்கள். சோ பாரம்பரியம் மிக்கது, பழமையானது. சோ இதுல நீங்க எதை வேணாலும் ஃபாலோ பண்ணலாம். நம்ம இங்கே இஸ்கான்ல ஃபாலோ பண்றது ஃபர்ஸ்ட் சொன்ன பிரம்மாவினால் ஏற்படுத்தப்பட்ட பிரம்ம கௌடிய சம்பிரதாயம். அதுலதான் ஸ்ரீல பிரபுபாதர் வரார். சோ இப்படி ஒரு சங்கிலி தொடராக வருகின்ற அந்த குருமார்கள் பகவான் என்ன சொன்னாரோ அதை அப்படியே சொல்லுவாங்க. அதுல தங்களுடைய கருத்துக்களை சேர்க்க மாட்டாங்க. அதனாலதான் ஸ்ரீல பிரபுபாதர் தன்னுடைய பகவத்கீதை உரைக்கு பகவத்கீதா ஆஸ் இட் இஸ் அப்படின்னு சொன்னார். அதாவது பகவத்கீதை உள்ளது உள்ளபடி அப்படின்ட்டு பேர் வச்சார். சோ
பகவத் கீதை அப்படின்னாவே, கீதம் அப்படின்னாவே பாடல் இல்லைங்களா? சோ பகவானை பற்றிய பாடல். அப்போ சாங் சங் பை கிருஷ்ணா. அப்போ பகவத்கீதை as it is அப்படின்னா as it was sung by கிருஷ்ணா. சோ அதுதான் வந்து இந்த இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ அத்தன்டிக் சம்பிரதாயத்துல வந்த குருமார்கள் கிட்ட இருந்து நம்ம பகவத்கீதையை கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படி. கீதை ஒரு பரந்த புத்தகம். கீதையை முறையாக ஆய்வு செய்ய 1 வருடம் ஆகும். 18 நாட்கள் அதை செய்ய முடியாது. கிருஷ்ணனுக்கும் அர்ஜுனருக்கும் இடையிலான எண்ணத்தின் ஓட்டங்களில் கவனம் செலுத்துகிறோம். சோ இது 2 பேத்துக்கும் நடுவுல நடந்த ஒரு கான்வர்சேஷன். குருச்சேத்திர போர்க்களத்துல இந்த பக்கம் பாண்டவர் படையும் அந்த பக்கம் கௌரவ படையும் நின்றுட்டு இருக்கு. அப்ப நடந்த 2 பேத்துக்கும் நடந்த, அர்ஜுனருக்கும் பகவானுக்கும் நடந்த ஒரு 45 நிமிஷம் தான் நடந்த ஒரு கான்வர்சேஷன் தான் பகவத்கீதை. சோ கீதை பற்றிய ஆழமான ஆய்வுக்கு ஒருவரை தயாரித்தல். சோ இந்த 18 நாள் கிளாஸ்னுடைய குறிக்கோள் என்ன அப்படின்னா, நீங்க இன்னும் டீப்பா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை உங்களுக்கு தூண்ட போறோம். அதுக்குதான் இந்த 18 நாள் ஓவர்வியூ. பகவத்கீதை அர்ஜுனனின் கலக்கமும் மாயையின் தோற்றமும் கிருஷ்ணரின் ஏற்பாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அர்ஜுனருக்கு குழப்பமும் கலக்கமும் ஏற்படாவிட்டால் அர்ஜுனரை மீட்பதற்காக கிருஷ்ணர் பகவத்கீதையை பேச வேண்டிய அவசியமில்லை. பகவத்கீதையை முதலில் கேட்பவர் அர்ஜுனன் என்றாலும் அது அனைவரின் நலனுக்காகவே. இப்போ அர்ஜுனரும் கிருஷ்ணரும் 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸ். சோ 2 பேரும் வந்து ஒரு ஃப்ரெண்டா இருக்கணும் அப்படின்னா 2 பேருமே வந்து ஒரே லெவல்ல இருக்கணும் எல்லா விதத்திலயுமே. அப்பதான் ஃப்ரெண்டா இருக்க முடியும். அப்ப அர்ஜுனர் வந்து ஒண்ணும் முட்டாள் கிடையாது. அர்ஜுனரும் வந்து நல்ல திறமைசாலி, அறிவாளி. சோ அவர் ஏன் வந்து பகவான் கிட்ட வந்து இவ்ளோ கொஸ்டின்ஸ் கேட்கிறார்? பகவத்கீதையில நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பார். நம்ம பின்னாடி தெரிஞ்சுப்போம். சோ அந்த மாதிரி பகவான் வந்து ஒரு ஏற்பாடு செய்கிறார். அறியாமையில் ஆழ்த்துகிறார் அர்ஜுனரை. அப்ப அறியாமையில் ஆழ்த்தி அவரை வந்து கொஸ்டின்ஸ் கேட்க வைக்கிறார். சோ அந்த மாதிரி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிறார் அர்ஜுனர் மனசுல, ஒரு கலக்கத்தை ஏற்படுத்துகிறார். அப்பதான் வந்து அதை வந்து தெளிவாக்கி கொள்ளணும் அப்படின்னு அர்ஜுனருக்கு வந்து ஒரு ஆர்வம் வரும். அப்ப கொஸ்டின்ஸா கேட்கிறார். அதுக்கு வந்து பகவான் வந்து பதில் சொல்கிறார். சோ இது எல்லாமே வந்து பகவானுடைய ஏற்பாடு. இது அர்ஜுனருக்காக மட்டும் கிடையாது, பொதுமக்களாகிய நம்மளுக்காக தான் இந்த ஏற்பாடே. சோ பின்னாடி வரப்போறவங்க மனசுல இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் வரும். அவங்களுக்கு வந்து ஒரு தெளிவை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி அர்ஜுனரை அறியாமையில் ஆழ்த்தி அவர் வந்து கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்க வைக்கிறார். இப்போ கிருஷ்ணர் 2 படைகளுக்கும் நடுவில் தேரை ஓட்டினார். 2 படைக்கும் நடுவுல பகவானுடைய கருணை பாருங்க. அவருக்கு ஒரு தேரோட்டியாக வருகிறார். சோ அவர் வந்து ஒரு கருணாசாகரர். அவருடைய காரணமற்ற கருணையினாலே தன்னுடைய பக்தனுக்கு தேரோட்டியாக வருகிறார். குருச்சேத்திர போரில் போராட அர்ஜுனன் சிரமப்பட்டார். அவர் ஸ்ரீகிருஷ்ணரிடம் சரணடைந்தார். இதன் விளைவாக இந்த பகவத்கீதை பேசப்பட்டது. சோ 2 பக்கத்துக்கும் நடுவுல தேரை கொண்டு போய் நிறுத்த சொல்லி கேட்கிறார் அர்ஜுனன். பகவானும் வந்து தேரை ஓட்டி கொண்டு போய் நடுவுலே நிறுத்துகிறார். அர்ஜுனர் வந்து யாரெல்லாம் தன்னை எதிர்த்து போரிட வந்திருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு பார்வையை பார்க்கிறார். பார்த்த உடனே அவருடைய உடல் எல்லாம் நடுங்கி போகிறது. சோ தன்னுடைய பாட்டனார் பீஷ்மாச்சாரியார் இருக்கிறார். தனக்கு கல்வி போதித்த, தனக்கு போர்க்கலைகள் எல்லாம், மிலிட்டரி ஆர்ட்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்த ஆசிரியர் துரோணாச்சாரியார் எதிரில் இருக்கிறார். தன்னுடைய மாமாக்கள், தன்னுடைய தாத்தாக்கள், தன்னுடைய அனைத்து சொந்த பந்தங்கள், தன்னுடைய தம்பிகள், சோ கௌரவர்கள் எல்லாருமே, கௌரவர்களை தன்னுடைய தம்பியா நினைக்கிறார் இல்லைங்களா? சோ எல்லாருமே அப்பா, பெரியப்பா சித்தப்பா பசங்க தானே. சோ அவங்க எல்லாம் பார்த்தோன்னே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மன்னர்கள். சோ இவர்களை எல்லாமா நான் கொல்ல போகிறேன், இவர்கள் கூட எல்லாம் நான் போருக்கு செய்ய போகிறேனா அப்படின்னு பார்த்த உடனே அர்ஜுனருடைய மனசிலே வந்து ரொம்ப கலக்கம் ஏற்படுகிறது. என்ன பண்றதுன்னு தெரியல. அப்ப பகவான் கிட்ட வந்து சரணடைகிறார். அப்ப வந்து பகவத்கீதையை வந்து கிருஷ்ணர் வந்து அர்ஜுனருக்கு சொல்றார். சோ அதுல என்ன சொல்றார் அப்படிங்கறது தான் அந்த கான்வர்சேஷன் தான் பகவத்கீதை. சோ பகவத்கீதையினுடைய உபதேசங்களை முறையாக பின்பற்றுபவன் வாழ்வின் எல்லா துயரங்களிலிருந்தும் ஏக்கங்களிலிருந்தும் விடுபட முடியும். எப்படி? துன்பமே வராதா பகவத்கீதை படிச்சுட்டா அப்படின்னா வரும்.
ஆனா அதை ஃபேஸ் பண்றது எப்படி அப்படிங்கிற அந்த தைரியத்தை, அந்த பக்குவத்தை நமக்கு வந்து பகவத்கீதை கொடுக்கிறது. இது வந்து அவ்வளவு பெரிய சத்தியம். சோ இத மட்டும் நம்ம மனது ஒன்றி அட்டன்டிவா பக்தியோட படிச்சோம் அப்படின்னா நமக்கு வருகின்ற துன்பங்களை எவ்வளவு அழகா ஃபேஸ் பண்ணி இத கடந்து போகலாம் அப்படிங்கறத நீங்க வந்து அனுபவத்துல உணர்வீங்க. இவ்வாழ்வின் பயம் முழுவதிலிருந்தும் விடுபட்டு அவன் மறுவாழ்வில் ஆன்மீக வாழ்வை அடைகின்றான். சோ நம்மளுக்கு பயம் அப்படிங்கிறது எதுவுமே இருக்காது. சோ எல்லாமே வந்து பகவானுடைய பிளான் அப்படிங்கிற அந்த பக்குவம் வந்துடுறதுனால அதை வந்து ஃபேஸ் பண்றதுக்கு தைரியத்தையும் பகவான் கொடுத்துடுறார். சோ அவன் வந்து இந்த மெட்டீரியல் லைஃப்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய மனசை மாத்திட்டு ஸ்பிரிச்சுவலா மூவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா நம்மளுடைய இந்த மனித பிறவியே வந்து பகவானை சென்று அடைவதற்காக கொடுக்கப்பட்டது. ஒரு நாயினால பக்தி பண்ண முடியாது, பூனைனால பக்தி பண்ண முடியாது. அப்போ இந்த மனித வாழ்வினுடைய நோக்கம், மனித பிறவி எடுத்ததும் நோக்கம் என்னன்னா பகவானை சென்று அடைவது. ஆனா அதை மறந்ததுனால நம்ம வந்து நம்மளுடைய டிசையர்ஸ்க்கு தான் நம்ம வந்து ரொம்ப முக்கியத்துவம் தந்து அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வந்து நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அது ஏன்னா நம்ம அறியாமையில இருக்கிறதுனால நம்மளுக்கு அந்த விஷயங்கள் தெரியல. பகவத்கீதையை முழு ஆர்வத்துடனும் அக்கறையுடனும் ஒருவன் படித்தால் பகவானின் அருளால் அவரது பூர்வ ஜென்ம பாவங்கள் செயல்படாமல் போகும். சோ ரொம்ப அக்கறையா ஆர்வமா அதை நம்ம கத்துக்கணும்னு நினைக்கும் போது நம்ம வந்து எத்தனையோ ஜென்மங்களுக்கு அப்புறம் தான் 84 லட்சம் பிறவிகள் இருக்கு. அதுல எத்தனையோ ஜென்மங்கள் எடுத்ததுக்கு அப்புறமா தான் நம்மளுக்கு இந்த மனித பிறவி கிடைச்சிருக்கு. அந்த முன்னாடி எடுத்த ஜென்மங்கள்ல நம்ம நிறைய பாவங்கள் தெரிந்து தெரியாம நம்ம செஞ்சிருப்போம். அந்த பாவங்கள் எல்லாம் நம்ம வந்து அத கர்மாக்களை ஒழிக்கணும் அப்படின்னா, அந்த பாவங்கள் செயல்படாமல் போகணும் அப்படின்னா பகவத்கீதையை வந்து ரொம்ப அட்டென்டிவா பக்தியோட படிக்கும் போது அந்த பாவங்கள் எல்லாம் தீயிலே பட்ட தூசியாக செயலிழந்து போகின்றது அப்படின்னு சொல்றாங்க. இந்த கீதை எப்படிப்பட்டது, கீதையினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. மாதாஜி நீங்க அட்டெண்டன்ஸ் போடுறீங்களா, லிங்க் போடுறீங்களா? மாதாஜி லிங்க் ஷேர் பண்ணிட்டேன் மாதாஜி. 7 மெம்பர்ஸ் மட்டும் தான் மாதாஜி அட்டெண்டன்ஸ் ஃபார்ம் ஃபில் பண்ணிருக்காங்க. ரிமைனிங் டிவோட்டிஸ் ஃபில் பண்ணணும். டிவோட்டிஸ் நான் இப்ப திரும்ப லிங்க் ஷேர் பண்ணிருக்கேன் சாட்ல, கொஞ்சம் அதை ஃபில் பண்ணிடுங்க டிவோட்டிஸ். ஒரு வாட்டி டிவோட்டிஸ் நீங்க ஃபில் பண்ணா போதும், 2 டைம்ஸ் பண்ண வேண்டாம். உங்களோட இமெயில் ஐடியும் அதுல கொஞ்சம் டைப் பண்ணிடுங்க டிவோட்டிஸ். உங்க நேம், மெயில் ஐடி, அதுக்கப்புறம் உங்க போன் நம்பர், இந்த 3 மட்டும் ஃபில் பண்ணிட்டு சப்மிட் பண்ணுங்க டிவோட்டிஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ. கீதை மகாத்மியம், கீதையினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபால நந்தன பார்த்தோ வத்ச சுதீப் கோக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். எல்லாம் கீதா உபனிஷத் என்று அழைக்கப்படும் பகவத்கீதை பசுவை போன்றது. 108 உபனிஷத்துக்கள் இருக்கிறது. அந்த 108 உபனிஷத்துக்களுடைய பகவத்கீதை விளங்குகிறது. அது எதுக்கு ஒப்பிடுறாங்க அப்படின்னா ஒரு பசுவுக்கு ஒப்பிடுறாங்க. அப்ப பசுவனுடைய அந்த பாலை கறக்கிற இடையர் குல சிறுவன் யாரு அப்படின்னு கேட்டா கிருஷ்ணர் பகவான். ஸ்ரீ கிருஷ்ணர் தான் அந்த இடைய குல சிறுவன். அர்ஜுனன் யாரு அப்படின்னு கேட்டா அந்த பசுமானுடைய கன்று போன்றவன். சோ அந்த பசு அந்த பாலை குடிக்கிற அமிர்தம் போன்ற அந்த பாலை யாருக்கெல்லாம் குடிக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா பக்தர்களும் அறிவு சான்றவர்களும் வந்து அந்த பாலை வந்து குடிக்க வேண்டியவர்கள் அப்படின்னு இந்த கீதா மகாத்மியத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. பகவத்கீதை வந்து 5 முக்கியமான மாதாஜி நீங்க எனக்கு கோஹோஸ்ட் பண்ணல மாதாஜி, அப்பதான் எனக்கு அந்த ஆப்ஷன் இருக்கும் மாதாஜி. நீங்க கோஹோஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் பண்ணிடுவேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒரு பாக்ஸ் விட்டு ஒரு பாக்ஸ் தான் எனக்கு சொல்லி ஃப்ரீயா தரலாம். பையிலனா அப்புறம் எழுதிக்கலாம் எனக்கு சின்ன படிச்சேன். எஸ் பண்ணிருக்கேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
பகவத்கீதை வந்து 5 முக்கியமான விஷயங்களை பற்றி பேசுகிறது. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து ஈஸ்வர, அதாவது ஈஸ்வர அப்படின்னா சவுத் இந்தியால எல்லாம் நம்ம என்ன நினைச்சுப்போம், சிவபெருமான் அப்படின்னு நினைச்சுப்போம். ஆனா பகவத்கீதையை பொறுத்த வரைக்கும் ஈஸ்வர அப்படின்னா சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் த காட்ஹெட், அதாவது பகவான் கிருஷ்ணரை பற்றி பேசுகிறது. அடுத்து என்ன பேசுகிறது அப்படின்னா சோல், அதாவது ஜீவாத்மாக்களை பற்றி பேசுகிறது, உயிர்வாளிகள். மூன்றாவது விஷயம் இந்த பிரகிருதி. பிரகிருதி அப்படின்னா இந்த நேச்சரை பத்தி பேசுகிறது. அடுத்து காலம். காலம் நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? சோ இந்த 4 விஷயங்களும் எட்டர்னல். எட்டர்னல்னா நிரந்தரமானது. அப்போ இன்னொன்னு இருக்கு 5வது விஷயம். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கர்மா. கர்மா அப்படின்னா அது ஒரு கெட்ட வார்த்தை கிடையாது. அது வந்து செயல்கள் அப்படின்னு அர்த்தம். நம்ம நிறைய செயல்கள் செய்யறோம் இல்லைங்களா? அந்த செயல்கள் எல்லாமே கர்மா அப்படின்னு சொல்லப்படுகிறது. நல்ல செயல்களும் செய்கிறோம், தீய செயல்களும் செய்கிறோம் இல்லைங்களா? சோ அந்த செயல்கள் எல்லாமே அந்த பாவ புண்ணியத்திற்கேற்ப நம்மளுக்கு அடுத்த ஜென்மத்தில் ஒரு உடலை கொடுக்கிறது. சோ இதுதான் இந்த 5 விஷயங்களை பற்றி ரொம்ப விரிவாக பகவத்கீதை பேசுகிறது. இப்போ நம்ம ஸ்லோகத்துக்கு போகலாம். அத்தியாயம் 1, அர்ஜுனனின் கவலை. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர்ல. இங்க வந்து படைகளை கவனிக்கிறாங்க. படைகளை கவனிக்கும் போது ஒரே காட்சிக்கு வெவ்வேறு எதிர்வினைகள். இங்க பிக்சர்ல நம்ம யார பாக்குறோம் அப்படின்னா, இது வந்து துரியோதனன், இது வந்து அர்ஜுனன், இது வந்து திருதராஷ்டிரர். திருதராஷ்டிரருக்கு வந்து கண்கள் கிடையாது அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். சோ இங்க ஒரே காட்சி தான், போர்க்களம். போர்க்களத்துல படைகள் அணிவகுத்து நிற்கிறது. ஆனா 3 பேரோட எண்ணங்களும் வேறு வேறாக இருக்கிறது. நம்மளுக்கு தெரியும் இந்த கலியுகத்துல வந்து ஒருத்தருக்கு நன்மையாக இருக்கக்கூடியது இன்னொருத்தருக்கு தீமையாக இருக்கிறது. இன்னொருத்தருக்கு தீமையாக இருக்கிறது மற்றவர்களுக்கு நன்மையாக தெரிகிறது. இதுதான் இந்த கலியுகத்துல. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருத ராஷ்டிரன் அப்படின்னாவே என்ன அப்படி அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனக்கு பாத்தியதை இல்லாத, தனக்கு சொந்தமில்லாத ராஜ்யத்தை தவறான முறையில் அனுபவித்துக் கொண்டிருப்பவர், ஆட்சி செய்து கொண்டிருப்பவர் அப்படின்னு தான் அர்த்தம் இல்லைங்களா? இது யாருக்கு போய் சேர வேண்டிய நாடு, ராஜ்யம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இத வந்து ஆள வேண்டியவர்கள் பாண்டவர்கள். ஆனா ஆண்டு கொண்டிருப்பது கௌரவர்கள். சோ எதனால அப்படின்னா சுயநலத்தினால அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சோ திருதராஷ்டிரர் என்ன பண்றார், தன்னுடைய பிள்ளைகள் செய்கின்ற தவறுகளை எல்லாம் தவறாகவே அவருக்கு தெரிவது கிடையாது. ஏன்னா அவர்கள் மேலே இருக்கிற அதீதமான பற்று, அன்பினால அவர்கள் தவறுகள் செய்யும் போதெல்லாம் அவர் வந்து திருத்துறதே கிடையாது. அவர்களை வந்து ஊக்குவிக்கிற மாதிரிதான் இவருடைய செயல்கள் எல்லாமே இருந்தது அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ ஒரு அம்மா அப்பா தன்னுடைய பிள்ளை ஒரு ஸ்கூல்லே ஏதாவது தன்னோட குழந்தை தப்பு செஞ்சுட்டு வந்துருச்சு அப்படின்னா, நம்ம அந்த தப்ப வந்து இப்ப வந்து ஒத்துக்கிறது கிடையாது. அந்த தப்ப வந்து மறைக்க பாக்குறோம். அந்த தப்ப வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு யாராவது சண்டைக்கு வந்தா அப்படின்னா, தன்னுடைய பிள்ளையை வந்து பாதுகாக்கதான் முயற்சி செய்யறாங்களே ஒழிய, தவறை ஒத்துட்டு நீ என்ன பண்ணின, நீ பண்ணினது தப்பு, இது பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம செய்யறது கிடையாது. ஏன்னா நாம் எல்லாருமே மனிதர்கள், அதுவும் கலியுகத்துல வாழ்றவங்க. இது மனித இயல்பு. இது ஒண்ணும் ஆச்சரியப்படத்துக்கு ஒண்ணுமே கிடையாது. ஆனா இந்த கலியுகத்துல இப்படிதான் இருப்பாங்க. ஆனா முன்னாடி யுகத்துல பாத்துக்கோங்களேன். முன்னாடி யுகத்துல நம்மளுக்கு எல்லாம் ரொம்ப தெரிஞ்ச எக்ஸாம்பிள் தான் மனுநீதி சோழன், சோழ மன்னர். அவருடைய பிள்ளை இளவரசன் தேரை ஓட்டிட்டு போய் ஒரு கன்றை வந்து ஏத்தி கொன்னுடுறான். கன்று மேல தேரை ஓட்டிடுறான் தெரியாம. அந்த கன்று இறந்து விடுகிறது. உடனே அந்த பசுமாடு அழுது கொண்டே வந்து, தாய் பசு அந்த மன்னருடைய அரண்மனை வாசலிலே ஒரு பெரிய மணி கட்டப்பட்டிருக்கிறது. அந்த கயிறை பிடித்து இழுத்து இழுத்து ஆட்டி கொண்டிருக்கிறது. அந்த நாட்டுல வந்து அதுதான் ஒரு பழக்கம். அந்த மனுநீதி சோழர் நீதி வழுவாதவர். சோ அவர் வந்து அதுக்கு நீதி சொல்லிட்டா
அதுக்கு மேல எதுவுமே கிடையாது. அதுதான் பெரிய ஜட்ஜ்மெண்ட். அது ஒரு நாளும் அவர் தவறு செய்ததே கிடையாது. நீதி வலுவே கிடையாது. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த பசுமாடு வந்து மணி ஆட்டுகிறது. காண்டாமணியை பிடித்து அந்த கயிறை பிடிச்சு ஆட்டிட்டே இருக்குது. மன்னர் வந்து பார்க்கிறார். பசுமாடு தானே தெரியாம ஆட்டுது அப்படின்னு நினைச்சிட்டு அவர் விட்டுட்டு போல. வந்து என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போதுதான் தெரியுது, தன்னுடைய பிள்ளை தேரை ஓட்டிட்டு போகும்போது அந்த கன்றின் மீது ஏற்றப்பட்டு அந்த கன்று இறந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு உடனே மன்னர் என்ன பண்றார், அவர் தன்னுடைய பிள்ளை மீது ரதத்தை ஏற்றி கொன்று விடுகிறார். இது அப்படிங்கிறது தெய்வீகமான இயல்பு. நம்ம இப்ப இருக்கிறது மனித இயல்பு. அப்ப பகவத்கீதை என்ன சொல்கிறது அப்படின்னா, அந்த தெய்வீகமான இயல்புல இப்போ இத்தனை கோடி பேர் இருக்கிறோம், எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது தெய்வீகமான இயல்போட. ஆனா அந்த மாதிரி மனித இயல்பிலே இருக்கின்ற சுயநலம் மிகுந்த பெற்றோர்கள் பிள்ளைகள் செய்கின்ற தவறுகளை எல்லாம் மறைத்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அந்த மாதிரியான அந்த இயல்பிலே இருக்கிற மனித இயல்பிலே இருக்கிற மக்கள் அடுத்த நிலைக்கு உயரணும். அதுக்காக தான் வந்து பகவத்கீதை போன்ற இந்த கிரந்தங்கள் எல்லாமே நம்மளுக்கு வந்து வழிகாட்டிகளாக இருக்கிறது அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ மனித இயல்பிலே இருந்து அடுத்த லெவலான அந்த ஆன்மீக தெய்வீகமான நிலைக்கு உயரணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய நோக்கம். சோ இப்போ அப்படி மாறல அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, வேலியே பயிரை மேய்ந்த கதையாகிவிடும். சோ பெற்றோர்களே பிள்ளைகளுக்கு அவர்கள் செய்கின்ற தவறுகளை ஊக்குவிப்பவர்களாக ஆகிவிடும். இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திலிருந்து நம்ம ஒரு பாயிண்ட், வாழ்க்கைக்கான பாடம், அதாவது உணர்தல் அப்படின்னா என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா, பிள்ளைகளுக்கு வந்து நம்ம தவறான வழிகாட்டிகளாக அமைந்தால் அவர்களுடைய வாழ்க்கை தோல்வியாதான் முடியும். நம்ம அதீத அன்பினால, அதீத பாசத்தினால, பற்றுனால அவர்கள் செய்கின்ற தவறுகளை தவறு, இது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி திருத்தினா அவர்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை பின்னாடி வெற்றிகரமாக அமையும். இல்ல அப்படின்னா அவர்கள் வாழ்க்கையில் தோற்று போவார்கள். சோ இதுதான் நம்மளுக்கு அந்த புரிதல் தான் நம்மளுக்கு வேணும் அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இங்கே வந்து நம்ம 3 பேருடைய மனநிலையும் நம்ம பாக்குறோம். திருதராஷ்டிரர் வந்து பாக்குறார், 2 பேருடைய படைகள் 2 பேரும் அணிவகுத்து நிக்கிறாங்க. இந்த பிக்சர்ல பாக்குறது திருதராஷ்டிரர் மன்னர். இங்கே ஆப்போசிட்ல உட்கார்ந்து இருக்கிறவர் சஞ்சயன், அவருடைய காரியதரிசி, செக்ரட்டரி, எல்லாமே அவர் தான். ஆல் இன் ஆல், தேர் ஓட்டிட்டு போறவர், மந்திரி, எல்லாமே அவர் தான். இவர் யாரு அப்படின்னு கேட்டா வியாசருடைய சீடர். இவருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சக்தி இருக்கிறது. என்ன சக்தி அப்படின்னா தூர திருஷ்டி அப்படிங்கிற சக்தி இருக்கிறது. அந்த தூர திருஷ்டி அப்படிங்கிற சக்தியை தன்னுடைய குருவான வியாசதேவர் வந்து இவருக்கு கொடுத்திருக்கிறார். அதனால என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்கேயோ நடக்கின்ற விஷயங்களை இவர்னால வந்து பார்க்க முடியும். இவர் இருக்கிறது அஸ்தினாபுரம் அரண்மனையிலே உட்கார்ந்துட்டு இருக்கிறார், அஸ்தினாபுரத்துல. ஆனா போர் நடக்கிறது குருச்சேத்திரத்துல. சோ இந்த அஸ்தினாபுர அரண்மனையை உட்கார்ந்துட்டு குருச்சேத்திரத்திலே நடக்கின்ற போர்களை எல்லாம், போர் என்ன நடக்குது, என்ன பேசுறாங்க அப்படிங்கறதெல்லாம் இவர் இங்கிருந்தே பார்க்க முடியும். எப்படி நம்ம வந்து கிரிக்கெட் மேட்ச் பாக்குறோம் இல்லைங்களா லைவா, அந்த மாதிரி இவர்னால பார்க்க முடியும். அந்த மாதிரியான ஒரு பவரை இவருக்கு வந்து அவருடைய குருவான வியாதவேஷ கொடுத்திருக்கிறார். சோ அதுதான் இங்க நம்ம பாக்குறோம். சோ இத வந்து கேட்கிறார், அந்த சஞ்சயன் கிட்ட திருதராஷ்டிரர் வந்து கேட்கிறார். சோ ஃபர்ஸ்ட் ஸ்லோகமே திருதராஷ்டிரர் தான் பேசுறார். என்ன சொல்றாரு பாருங்களேன். ஸ்லோகம் வாசிக்கிடுவா மாதாஜி? படிங்க மாதாஜி. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத பிரதமோऽध्यायः அர்ஜுன விஷாத யோகः. திருதராஷ்டிர உவாச்ச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாயுயுத்சவः மாமகாः பாண்டவாश्चैव கிம் அகுர்வத சஞ்சய. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பாருங்களேன், இந்த ஸ்லோகத்துல தர்மக்ஷேத்ரே அப்படிங்கிறாங்க. குருச்சேத்திரம் அப்படிங்கிற இடத்துல போர் நடக்குது. அது எப்படிப்பட்ட சேத்திரம் அப்படின்னா புண்ணியஸ்தலம், தர்மக்ஷேத்ரே. சோ அந்த சேத்திரம் வந்து யாருக்கு பாசிட்டிவா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும், யார் வந்து தர்மத்தின் வழி நடக்கிறாங்களோ அவங்களுக்குதான் பாசிட்டிவா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் அப்படிங்கிறது தெரியுது. அடுத்து வந்து மாமகா பாண்டவா செய்வ, மாமகா அப்படின்னு என்னுடைய மக்கள், அதாவது குருக்கள்,
குரு வம்சம் அப்படிங்கிறாரு. சோ குரு வம்சம் அப்படின்னா பாண்டவர்களுடைய பிள்ளைகளும் குரு வம்சம் தான், இவருடைய பிள்ளைகளும் குரு வம்சம் தான். ஆனா தன்னுடைய பிள்ளைகளை மட்டும் குரு வம்சம் அப்படிங்கிறாரு இல்லையா? அதிலிருந்தே இவருடைய சுயநலம் தான் ஓங்கி இருக்கிறது. சோ தன்னுடைய தம்பியின் பிள்ளைகள் அவர்கள் இல்லைங்களா? சோ பாண்டுவினுடைய பிள்ளைகள், சகோதரனுடைய பிள்ளைகள், அவர்களும் குருவம்சம் அப்படிங்கிறத ஒத்துக்கவே மாட்டேங்கிறாரு. தன்னுடைய பிள்ளைகளை குருவம்சம் அப்படின்னு சொல்றாரு. பாண்டுவின் பிள்ளைகளை பாண்டவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அவர் என்ன கேட்கிறார்? என்னுடைய மகன்களும் பாண்டுவின் புதல்வர்களும் என்ன செய்தார்கள் சஞ்சயனே அப்படின்னு கேக்குறாங்க. போர்க்களத்துல போருக்காக நின்னுட்டு இருக்காங்க. யானை படைகள், குதிரை படைகள் எல்லாமே அணிவகுத்து நின்றுட்டு இருக்கு. அப்புறம் ஆட்கள் எல்லாருமே இல்லைங்களா, படைகள் எல்லாம் அணிவகுத்து போருக்காக நின்றுட்டு இருக்கும் போது இவர் ஏன் என்ன செய்தார்கள் சஞ்சயனே அப்படின்னு கேக்குறாரு. அது என்ன ஷாப்பிங் மாலா இல்ல ஃபுட்பால் கிரவுண்டா? அங்க ஃபுட்பால் விளையாடுறதுக்கோ இல்ல ஷாப்பிங் பண்றதுக்கோ ஆன இடம் கிடையாது. போர் செய்வதற்கான இடம் அது. போர் நடக்கிறதுக்கு ஆரம்பிக்க போகிறது. ஆனா இவருடைய மனநிலை எப்படி இருக்கிறது? பதட்டமாக இருக்கிறது, சந்தேகமாக இருக்கிறது. என்ன சந்தேகம்? வெற்றி யாருக்கு கிடைக்கும்? இந்த சேத்திரம் எப்படிப்பட்ட சேத்திரம்? தர்ம சேத்திரம். சோ தன்னுடைய பிள்ளைகள் எப்படிப்பட்டவர்கள்? அதர்மவாதிகள். இவங்களுக்கு வெற்றி கிடைக்குமா? இந்த போரிலே நாம ஜெயிப்போமா? மறுபடியும் ஆட்சி செய்வோமா? அப்படிங்கிற அந்த சந்தேகத்தினால என்ன பேசுறோம் அப்படிங்கறதே தெரியாம பேசுறார். அதிலே அவருடைய சுயநலம் இந்த ஸ்லோகத்திலே நம்மளுக்கு தெளிவாக தெரிகிறது. கிம்ம கூர்பத்த சஞ்சய, என்ன செய்தார்கள் சஞ்சயனே அப்படின்னு கேக்குறார். சோ தர்மக்ஷேத்திரம், நம்ம சவுத் இந்தியால எல்லாம் நமக்கு ஒரு நல்ல பழக்கம் இருக்கு இல்லைங்களா? ஏதாவது ஒரு நல்ல விஷயம் ஆரம்பிக்கிறோம். இப்போ ஒரு புது வீடு கட்டி போறோம் அப்படின்னு நம்ம என்ன செய்வோம்? பாலை காய்ச்சுவோம் இல்லைங்களா? அதை ஓவர் பாயில் ஆக விடுவோம். அப்ப என்ன ஆகும்? பால் பொங்கி வழியும். அது ஒரு நல்ல சகுனம். அந்த நல்ல சகுனம் அதுல ஒரு துளி லெமன் ஜூஸ கலந்துட்டோம் அப்படின்னா அந்த பால் என்ன ஆயிடும்? திரிஞ்சு போயிடும் இல்லைங்களா? சோ அதுதான் மாமகா பாண்டவா. சோ என்னுடைய பிள்ளைகள், இந்த பாலை போன்றவர்கள் பாண்டவர்கள், இந்த திரிந்த பாலை போன்றவர்கள் யாரு? கௌரவர்கள். சோ சரி, ஏதோ ஒண்ணு திரிஞ்சிருச்சு. அத என்ன பண்ணிட்டாங்க? இப்போ ரசகுல்லாவா பண்ணி வச்சிருக்காங்க. இந்த ரசகுல்லாவை கொண்டு போய் இப்படி யாருக்காவது நீட்டினீங்க ஒரு பவுல்ல போட்டு, என்ன செய்வாங்க? சாப்பிடுவாங்க இல்லைங்களா? அப்போ போர்க்களத்துல என்ன செய்வாங்க? போர் தான் செய்வாங்க. ஆனா அதை தெரிஞ்சுக்கிட்டே என்ன செய்தார்கள் சஞ்சயனே அப்படின்னு கேட்டா, அவர் மனத்திலே இருக்கின்ற குழப்பங்கள், சந்தேகங்கள், இது எல்லாமே சுயநலம், இது எல்லாமே தெளிவாக நம்மளுக்கு தெரிகிறது. படிங்க மாதாஜி அடுத்த ஸ்லோகம். மாதாஜி. பஷ்யதாம் பாண்டுபுத்ராணாம் ஆச்சார்ய மஹதீம் சமும் வியூடாம் த்ருபத புத்ரேன தவ சிஷ்யேன தீமதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி, எனது ஆசிரியரே, இதோ பாண்டுவின் மகன்களின் பெரிய படையை உங்கள் புத்திசாலித்தனமான சீடரான துருபதாவின் மகனால் திறமையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது துரியோதனனுடைய மனநிலையை காட்டுகிறது. இங்கே நம்ம பார்க்கிற பிக்சர் துரியோதனன். இவர் துரோணாச்சாரியார், அவருடைய குலகுரு. இவர் கௌரவர்களுக்கு மட்டும் இல்ல, பாண்டவர்கள் அனைவருக்குமே இவர்தான் குரு. சோ எல்லாத்துக்குமே குலகுருவா இருக்கிற அவரை பார்த்து ரொம்ப கோபமா பேசுறார் துரியோதனன். என்ன பேசுறாருன்னா, பாண்டவினுடைய மகன்களின் பெரிய படை அப்படிங்கிறாரு. சோ ஆனாலும் கூட துரியோதனுடைய படைதான் பெருசு. 11 அக்ரோனி சேனைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 11 அக்ரோனி சேனை அப்படின்னாவே 21,000 யானைகள், 21,000 குதிரை படைகள் அப்படின்னு ஒரு பர்டிகுலர் நம்பர் இருக்கு ஒரு அக்ரோனி சேனைக்கே. அப்படி இவர்கிட்ட 11 அக்ரோனி சேனைகள் இருக்கிறது. பாண்டவர்கள் பக்கம் 7 அக்ரோனி சேனைகள் தான் இருக்கிறது. அப்போ இவர்கிட்டதான் பெரிய படை. ஆனா என்ன சொல்றாரு பாருங்க, இதோ பாருங்க, பாண்டுவின் மகன்களுடைய பெரிய படை அப்படிங்கிறார். ஏன் அப்படின்னா, பாண்டவர்கள் மேல எல்லாருக்குமே ஒரு பரிவு இருக்கிறது, ஒரு பாசம் இருக்கிறது. சோ அதனால இவங்க எல்லாருமே பாண்டவர்களுக்காக போர்ல விட்டு கொடுத்துட கூடாது அப்படிங்கிற பயம் இருக்கிறது.
சோ அதுதான் வந்து அது அவருடைய வார்த்தைகளிலே வெளிப்படுகிறது. உங்களுடைய புத்திசாலித்தனமான சீடரான துருபதாவின் மகன். அப்போ பாண்டவர்களுடைய படையை வழி நடத்துகின்ற தளபதியாக யார் இருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, துருபத மன்னனுடைய மகனான திருஷ்டத்யும்னன். அது யாரு துருபத மகன்? அப்படி துருபதன் யாரு ஃபர்ஸ்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, துருபத மகாராஜாவும் இந்த ஆச்சாரியரான துரோணாச்சாரியாரும் இளமை காலத்திலே ஒரே குரு கிட்ட கல்வி பயின்று வந்தார்கள். இப்போ வந்து எல்லாமே முடிஞ்சிருச்சு. அவங்க கல்வி பிரிஞ்சு அவங்க வேலையை பார்க்க போகிறாங்க. இவர் வந்து குலகுருவாயிட்டார். துரோணாச்சாரியார் மிலிட்டரி ஆர்ட்ஸ் எல்லாம் சொல்லி தர்றார். துருபத மன்னன் என்ன ஆனார்? ஒரு நாட்டுக்கு ராஜா ஆயிட்டார். அப்போ இவங்க 2 பேர்த்துக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துச்சு. அது ஒரு பெரிய கதை. அது இன்னொரு நாள் நம்ம பேசலாம். அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால துருபத மன்னன் என்ன பண்ணினார் அப்படின்னா, தன்னுடைய நண்பனான துரோணாச்சாரியாரை கொல்லுவதற்காகவே ஒரு மகனை வந்து யாகத்திலே பெற்றெடுக்கணும்னு சொல்லி மிகப்பெரிய யாகம் செய்கிறார். அதிலே உருவானவர் தான் திருஷ்டத்யும்னன். அவர்தான் பாண்டவர்களுடைய படையை வழிநடத்தி கொண்டு வருகிறார். அந்த திருஷ்டத்யும்னனை இந்த துருபத மகாராஜா, அதாவது தன்னுடைய மகனை மிலிட்டரி ஆர்ட்ஸ் கத்துக்கிறதுக்கு யார்கிட்ட கொண்டு வந்து விடுறாங்கன்னு பார்த்தா துரோணாச்சாரியர் கிட்ட. அப்போ துரோணாச்சாரியார் மறுக்கவில்லை. நான் எப்படினாலும் ஒரு நாள் சாகத்தா போறேன். சோ என்னுடைய மாணவன் கையினாலேயே சாகிறதுல எனக்கு ஒன்னும் பெரிய விஷயமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் எல்லா கலைகளையும் போர்க்கலைகளையும் கற்றுக் கொடுக்கிறார். அததான் சொல்றாரு இப்போ துரியோதனன் குத்தி காட்டுறார். நீங்க அன்னைக்கு சொல்லி கொடுத்தீங்க இல்லையா போர்க்கலைகள் எல்லாம், இன்னைக்கு அவனே வந்து உங்களை கொல்றதற்காக பாண்டுவின் பக்கத்துல பாண்டவர்களோட படையில தளபதியா நின்னுட்டு இருக்கிறார் உங்களை கொல்றதுக்கு அப்படின்னு சொல்லி, நீங்கள் செய்தது தவறு அப்படின்னு சுட்டி காட்டுறார். அதனாலதான் இவ்வளவு கோபம் வருகிறது இவருக்கு அப்படிங்கறத நம்ம இங்க பாக்குறோம். படிங்க மாதாஜி. सकोशोदात्तराष्ट्राणां हृदयानि व्यधारयत् नभश्च पृथिवीं चैव तुमुलोऽप्यनुनादयन्. हरे कृष्ण माताजी. பல்வேறு சங்குகளின் முழக்கம் பேரொளியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரரின் மகன்களுடைய இதயங்கள் சிதறி போகின. இப்போ போர் ஆரம்பிக்க போகுது. சோ போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க சங்குகளை வந்து முழக்குவார்கள். சோ இப்போ எல்லாருமே வந்து சங்குகளை ஃபர்ஸ்ட் வந்து பகவான் எடுத்து அவருடைய சங்கை வந்து முழக்குகிறார். சோ அதுக்கப்புறம் பாண்டவர்கள் எல்லோருமே வந்து அவங்க சங்குகளை வந்து முழக்குகிறார்கள். அதை கேட்ட உடனே அந்த கௌரவ படைகளிலே இருக்கிற அந்த கௌரவர்கள் அவங்களுடைய மனசு வந்து எப்படி இருக்குன்னா சிதறி போயின அப்படிங்கிறார். ஏன்னா அந்த பேரொளி வானத்திற்கும் பூமிக்கும் வந்து எதிரொலிக்கிறது. அந்த ஒளியை கேட்ட உடனே ரொம்ப வேதளிச்சு போயிருது மனசெல்லாமே, ஒரு பயம் உண்டாகிறது. சோ அவர்கள் வந்து ஒரு உணர்ச்சி பிளம்பாக வந்து அவர்கள் இருக்கிறார்கள். சோ என்னென்ன மாதிரி சங்குகளை வந்து முழக்குகிறார்கள் அப்படின்னு உங்களுக்கு ஒரு சின்ன கொஸ்டின் வந்து குவிஸ்ல கேட்கலாம். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாண்டவர்கள் பகவானுடைய சங்கு பேரு வந்து பாஞ்சஜன்யம். அர்ஜுனருடைய சங்கு வந்து தேவதத்தம். யுதிஷ்டர் அவருடைய சங்கு பேரு வந்து அனந்த விஜயம். நகுலனுடைய சங்கு வந்து சுகோஷம். சகாதேவனுடைய சங்கு பேர் வந்து மணி புஷ்பகம் அப்படிங்கிறது. இதெல்லாம் ஸ்லோகத்தை நீங்க படிக்கும் போது அதுலயே இருக்கு, தெரிஞ்சுக்குவீங்க. சோ இதுதான் வந்து அவங்களுடைய தெய்வீகமான சங்குகள். அந்த தெய்வீகமான சங்குகள்னாலதான் அப்பேற்பட்ட பேரொளி எழுந்தது. அதை கேட்ட உடனே இவர்களுடைய மனது வந்து பேதலிச்சு ஒரு பயமும் ஒரு குழப்பமும் ஏற்படுகிறது. சோ இப்ப இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, யாருக்கு இந்த போர்க்களத்திலே வெற்றி கிடைக்கும் அப்படின்னு ஒரு சின்ன நம்மளுக்கெல்லாம் ஒரு சகுனமே சொல்லிடும் இல்லைங்களா? ஒரு காரியத்துக்கு நம்ம போறோம் அப்படின்னா அது வந்து
சுபமா முடியும் அப்படிங்கறத நம்ம வந்து ஈஸியா தெரிஞ்சுப்போம். நம்ம கிட்ட அந்த பழக்கம் இருக்கு. அதுக்கு என்ன காரணம்? பாண்டவர்களுக்குத்தான் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு இங்க வந்து நிறைய சகுனங்கள் சொல்கிறது. ஏன்னா போர் நடக்கிற இடம் வந்து தர்மக்ஷேத்ரே. அங்க வந்து தர்ம வழியில் யார் நடக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் வெற்றி அப்படிங்கிறது தீர்க்கமான முடிவு. ஏன்னா இதுக்கு முன்னாடியோ 2-3 போர் நடந்திருக்கு. அதுல எல்லாமே யார் தர்மத்தின் வழியில் நடந்தார்களோ அவர்களுக்கு மட்டுமே தான் வெற்றி கிடைத்திருக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் பரசுராமன் எடுத்துட்டோம். இதுக்கு முன்னாடி 2 போர் நடந்திருக்கிறது. சோ அது எல்லாமே வந்து வெற்றி தர்மத்தின் வழியில் நடப்பவர்களுக்கு தான். அப்புறம் இவங்க 2 பேருமே கிருஷ்ணரும் அர்ஜுனரும் அமர்ந்து கொண்டிருக்கிற இந்த தேர் வந்து தெய்வீகமான தேர். இது வந்து அக்னி தேவனாலே அர்ஜுனருக்கு பரிசளிக்கப்பட்டது. இந்த தேர் செல்கின்ற அனைத்து திசைகளிலும் வெற்றிகளை குவிக்கும் தன்மை வாய்ந்தது. சோ இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் வெற்றி வந்து பாண்டவர்களுக்கு தான். அப்புறம் அவங்க முழங்கின சங்குகள், அந்த பேரெல்லாம் சொன்னேன் பாத்தீங்களா, அந்த சங்கநாதம் அது எப்படிப்பட்டது? தெய்வீகமான சங்குகள். அதனாலே வெற்றி இவர்களுக்கு நிச்சயம். அப்புறம் இவர் வச்சிருக்கிற காண்டீபம், இது வந்து பசுபதாஸ்திரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பசுபதாஸ்திரம் வந்து யாரால இவருக்கு பரிசளிக்கப்பட்டதுன்னா சிவபெருமானாலே. இவருடைய போர் செய்யும் திறமையை பார்த்து அவர் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்து அவருக்கு வந்து அளிக்கப்பட்டது. 2 பேரும் ஒரு தடவை போர் பண்ணாங்க. அதுல வந்து இவர் வந்து ரொம்ப இவருடைய போர் பயிற்சிகளை எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு சிவபெருமான் வந்து இதை வந்து பரிசா கொடுத்தார். அப்புறம் பாக்யலட்சுமி, பகவான் வந்து தேரோட்டியாக இருக்கிறார். பகவானுடைய அந்த மனசிலே நிரந்தரமாக தங்கியிருப்பவர் மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயார் அப்படின்னா வெற்றிக்கு அதிபதியாக இருப்பவர் இல்லைங்களா? வெற்றிக்கு, செல்வத்திற்கு, அனைத்துக்கும். சோ தாயார் எங்க இருக்கிறாங்களோ அங்க வெற்றி நிச்சயம். அப்போ பாண்டவர்கள் கூட கிருஷ்ணர் இருக்கிறதுனால, கிருஷ்ணருடைய மனசிலே மகாலட்சுமி தாயார் இருக்கிறதுனால கண்டிப்பா இவர்களுக்கு ஜெயம்தான் உண்டாகும் அப்படிங்கறதுல சந்தேகம் இல்லை. அடுத்தது வந்து ரிஷிகேஷா. ரிஷிகேஷா அப்படின்னா நம்முடைய புலன்கள், 5 புலன்கள். இந்த புலன்களுக்கு எல்லாம் ஆள்பவர் யார் அப்படின்னு கேட்டா பகவான் கிருஷ்ணர் தான். சோ ரிஷிகேஷா அப்படின்னா புலன்களை ஆள்பவர் அப்படின்னு அர்த்தம். அப்படிப்பட்ட ரிஷிகேஷனே இவர்களுக்கு தேரோட்டியாக வந்திருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பா வெற்றி வந்து பாண்டவர்களுக்கு தான் அப்படின்னு இந்த சகுனங்கள் எல்லாம் சொல்கிறது. சோ போர்க்களத்துல தேரை கொண்டு போய் நிறுத்த சொன்னார். பகவானும் நிறுத்திட்டார். பகவான் நிறுத்தினதுக்கு அப்புறமா அர்ஜுனர் பார்க்கிறார் யாரெல்லாம் இருக்காங்க, போர் புரிய வந்திருக்காங்க தன்னை எதிர்த்து அப்படின்னு பார்த்ததுக்கு அப்புறமா ரொம்ப கலங்கி போயிட்டார். கலங்கி போனதுக்கு அப்புறமா 5 ரீசன் சொல்றார். நான் போர் புரிய மாட்டேன், எனக்கு இந்த ராஜ்யம் வேண்டாம், எனக்கு செல்வம் வேண்டாம், எனக்கு அரசாட்சி வேண்டாம், எனக்கு எதுவுமே வேண்டாம், என்னை விட்டுடுங்க, நான் போயிடுறேன், நான் இவங்களுக்கு எதிராக ஆயுதம் ஏந்த மாட்டேன். என்னோட தாத்தா நிக்கிறார், என்னுடைய குலகுருவான துரோணாச்சாரியார் நிக்கிறார், என்னுடைய நண்பர்கள் இருக்காங்க, என்னுடைய சகோதரர்கள் இருக்கிறாங்க, சித்தப்பாமார்கள், பெரியப்பாமார்கள், மைத்துனர்கள் எல்லாருமே இருக்காங்க, அவர்களுக்கு துணையாக பல நாட்டு மன்னர்கள் இருக்காங்க. இவங்களை எல்லாம் நான் கொல்ல மாட்டேன். இவங்களை எல்லாம் கொன்னு எனக்கு ராஜ்யம் கிடைக்கணும்னா எனக்கு வேண்டாம் அப்படிப்பட்ட ராஜ்யம் அப்படிங்கிறார். சோ அவர்கள் மேல இறக்கப்படுகிறார், கம்பேஷன். அடுத்தது இன்பமின்மைன்னு ஒரு ரீசன் சொல்றார். இவங்களை எல்லாம் கொன்னுட்டேன் அப்படின்னா எனக்கு ராஜ்யம் கிடைக்குதுன்னே வச்சுக்கோங்க, நான் அதையெல்லாம் யார்கிட்ட ஷேர் பண்ணி சந்தோஷப்பட்டுக்குவேன் இவங்க எல்லாம் இல்லாம. சோ எனக்கு வேண்டாம் இதெல்லாம் வந்து என்னுடைய கைகள் வந்து ரத்தக்கரை படிந்த கைகளாக்கிவிடும். சோ நான் வந்து ஒரு கில்ட்டி ஃபீலிங்ல இருப்பேன். பாவச் செயல்னு சொல்றாரு 36ல. இவங்களை எல்லாம் கொன்னுட்டேன்னா என்னுடைய கைகள் ரத்தக்கரை படிந்து விடும், என்னால முடியாது, நான் இவங்களை கொல்ல மாட்டேன், என்னை விட்டுடுங்க, நான் காட்டுக்கு போயிடுறேன், காட்டுக்கு போய் தவம் பண்ணி நான் வந்து தவம் பண்ணி அங்கேயே இருந்துக்கிறேன் அப்படிங்கிறார். அடுத்தது இன்னொரு ரீசன் சொல்றார், குடும்ப பாரம்பரியம் அழிந்துவிடும் அப்படிங்கிறார். இது என்னன்னு அந்த ஸ்லோகம் வரும்போது பார்க்கலாம்.
அப்புறம் இருமனம், அவரனால இன்டெசிஷன், என்ன டெசிஷன் எடுக்கிறதுனே தெரியல, போர் செய்வதா வேண்டாமா அப்படின்னு ரொம்ப குழம்பி போயிட்டார். அப்படி குழம்பின மனசோட இருந்தப்பதான் பகவான் 45 நிமிஷம் இந்த பகவத்கீதையை எடுத்து சொன்னார். சோ என்ன சொல்றார் அப்படின்னு ஒவ்வொரு ஸ்லோகத்திலையும் நம்ம இப்ப பார்க்கலாம். சோ உங்களுக்கு கேட்பாங்க, என்ன 5 ரீசன்னால அர்ஜுனர் போர் செய்ய மறுத்தார் அப்படின்னு கேட்பாங்க. இத நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இரக்கம், இன்பமின்மை, பாவச் செயல், குடும்ப பாரம்பரியம், இருமனம். இந்த 5 ரீசனையும் சொல்லிதான் நான் போர் செய்ய மாட்டேன் அப்படின்னு பகவான் கிட்ட சொல்றார். இப்போ இரக்கம் அப்படிங்கிறதுக்காக என்ன சொல்றார் அப்படின்னு பார்க்கலாம். அர்ஜுனர், மாதாஜி படிங்க. அர்ஜுன உவாச்ச திருஷ்ட்வேமம் ஸ்வஜனம் கிருஷ்ண யுயுத்சும் சமுபஸ்திதம் சிதந்தி மம காத்ராணி முகம் ச பரிசுஷ்யதி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அர்ஜுனன் கூறினான், எனதன்பு கிருஷ்ணரே, போரிடும் உணர்வுடன் என் முன் கூடியுள்ள எனது நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டு என் உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உலர்வதை உணர்கிறேன். சோ என் முன்னாடி நிக்கிற எல்லாத்தையும் நான் பாக்குறேன் பகவானே. என்னுடைய நண்பர்கள் இருக்காங்க, இவங்களை எல்லாம் உறவினர்கள் இருக்காங்க, இவங்களை எல்லாம் நான் கொல்ல போறேனா, இவங்க எல்லாம் சாக போறாங்களா, இவங்க எல்லாம் செத்ததுக்கு அப்புறம் எனக்கு எதுக்கு ராஜ்யம், எனக்கு வேண்டாம் அப்படின்னு அவருடைய உடல் அங்கங்கள் நடுங்குகின்றன. கை கால்லாம் நடுங்குது, அவருக்கு வாய் உலர்ந்து போயிடுச்சு அப்படிங்கிறார். இரக்கம் அப்படிங்கிற அந்த ரீசனை இங்க சொல்றார். சோ அந்த வம்சம் முழுவதுமே, அந்த குரு வம்சம் முழுவதுமே அர்ஜுனருக்கு எதிராக நிற்கிறது. ஆனா கூட அவங்களை எல்லாம் நான் கொல்ல மாட்டேன் அப்படிங்கிறாரு. அப்போ இதிலிருந்து ஒரு பக்தனுடைய சாஃப்ட் ஹார்ட்டட் பர்சன் அப்படிங்கிறது, அர்ஜுனன் அப்படிங்கிறவர் ஒரு சாஃப்ட் ஹார்ட்டட் பர்சன் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வருகிறது. சோ இந்த மாதிரி குருவம்சமே எதிர்த்து வந்தாலும் கூட இவர்களை நான் கொல்ல மாட்டேன் அப்படிங்கிறது ஒரு பலவீனம், ஒரு மென்மையான மனம் படைத்தவர். அதனாலதான் இந்த மாதிரி சொல்றார். சோ இதுக்கு பகவான் ஏதாவது சொல்றாரா, இல்ல அடுத்த ரீசன் என்ன சொல்ல போறார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இன்பமின்மை அப்படிங்கிறாரு. இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். படிங்க மாதாஜி. நச்ச ஸ்ரேயோனு பஷ்யாமி ஹத்வா ஸ்வஜனம் ஆஹவே ந காங்ஷே விஜயம் கிருஷ்ண நச்ச ராஜ்யம் சுகானி ச. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சொந்த உறவினரை இப்போரில் கொள்வதால் என்ன நன்மை வரும் என்பதை என்னால் காண முடியவில்லை. எனதன்பு கிருஷ்ணரே, இதில் பெறக்கூடிய வெற்றியோ ராஜ்யத்தையோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லை. சோ நகாங்ஷே விஜயம், எனக்கு வெற்றி வேண்டாம். நசராஜ்யம், எனக்கு ராஜ்யம் வேண்டாம். சுகானிச்ச, எனக்கு இன்பமும் வேண்டாம் அப்படிங்கிறாரு. சோ அது மட்டும் சொல்லல, அவர் என்ன சொல்றாரு, இந்த போரில உறவினர்களை கொள்வதால் எனக்கு என்ன கிடைக்க போகுது, என்ன நன்மை, அது எனக்கு நன்மையாவே தெரியல கிருஷ்ணா அப்படிங்கிறாரு. அது மட்டும் கிடையாது, இன்னொரு தடவை என்ன சொல்வார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க உங்களுடைய குருவான சாந்திபனி முனிவரை கூர்மையான அம்புகளால் அவருடைய இதயத்தில் துளைப்பீர்களா அப்படின்னு கேட்கிறார். கரெக்ட் தானே, இல்லைங்களா? இப்போ யாரோ ஒருத்தர் கோயில்ல இருக்கார், நம்ம கோயிலுக்கு போறோம், அவர் பாட்டுக்கு அமைதியா உட்கார்ந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறார். அவரை போய் ஓங்கி ஒரு பலாக ஒரு அறை வச்சுட்டு வா அப்படின்னு சொன்னா நம்ம செய்வோமா? செய்ய மாட்டோம், இல்லைங்களா? இல்ல நம்ம வீட்லயே யாரா உட்கார்ந்து சும்மா உட்கார்ந்து ஏதோ புக் படிச்சுட்டு இருக்காங்க, டிவி பார்த்துட்டு இருக்காங்க, அவங்கள ஒரு அறவை அப்படின்னு சொன்னா செய்வோமா? செய்ய மாட்டோம், இல்லைங்களா? சோ அப்போ போரிலே கொல்லணும் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றார். நான் என்னுடைய நண்பர்களை கொல்ல மாட்டேன், என்னுடைய உறவினர்களை கொல்ல மாட்டேன், அதனால பாவம் சேரும் அப்படிங்கிறார். அப்ப இதையும் சொல்றார், என்னுடைய குருவான துரோணாச்சாரியாரை கொல்ல சொல்றீங்களே, என்னுடைய தாத்தாவான பீஷ்மாச்சாரியாரை கொல்ல சொல்றீங்களே, அப்போ நீங்க உங்களுடைய குருவான சாந்திபனி முனிவரை கொல்லுவீங்களா அப்படின்னு கேட்கிறார். கரெக்ட் தானே டிவோட்டிஸ்? அர்ஜுனர் கேட்கறது கரெக்ட் தானே? யாராவது ஒருத்தர் அன்மியூட் பண்ணி சொல்லுங்க, ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, மாதாஜி உங்களை அன்மியூட் பண்ணுவாங்க. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ் வாங்க. பிரபுஜி அன்மியூட் பண்ணிருக்காரு மாதாஜி. முருகன் பிரபுஜி, உமா மாதாஜி அன்மியூட் பண்ணிருக்காங்க.
சொல்லுங்க மாதாஜி. அவர் சொல்றது கரெக்ட் தானே? கண்டிப்பா அவங்க சொல்றது கரெக்ட் தான். யாரும் அப்படி அவங்க குருவையே இது பண்றதுக்கு வில்லிங்கா இருக்க மாட்டாங்க இல்லையா? கரெக்ட். நமக்கும் அதே நிலைமைதான் இல்லைங்களா? அவர் சொல்றது எல்லாமே கரெக்டா தான் இருக்கு. இறக்கப்படுறார், இன்பமின்மை, எனக்கு சந்தோஷம் இல்லைங்கிறார், நண்பர்களையும் இவங்களெல்லாம் கொல்ல மாட்டேன்னு சொல்றார். ரொம்ப கரெக்டா தான் சொல்ற மாதிரி நம்மளுக்கு தெரியுது இல்லைங்களா? நம்மளும் அப்படிதான் நினைப்போம். ஆனா பின்னாடி பகவான் என்ன சொல்றார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ. முருகன் பிரபு, நீங்க என்ன சொல்றீங்க? ஹரே கிருஷ்ணா. இப்போ துரோணாச்சாரி சண்டை போர் புரியும் விருப்பத்துடன் அங்க வந்து நின்று கொண்டிருக்கிறார். சாந்தி வீரமணி கிருஷ்ணரிடம் போர் புரிவதற்கு வரவில்லை. இது ரெண்டும் ஒன்னா நம்ம கம்பேர் பண்ணி பார்க்க முடியாது மாதாஜி. இல்ல அவர் கேக்குறார், என்னோட குருவை வந்து கொல்ல சொல்றீங்களே, உங்க குருவை நீங்க கொல்லுவீங்களா அப்படின்னு கேக்குறார். ஆனா இவரு பெசாம இருக்கிறாரு, இவரு சண்டைக்கு வந்திருக்கிறாரு. நீங்க சொல்றதும் கரெக்ட் தான் பிரபு. சரி, அப்ப தாத்தா நண்பர்கள் எல்லாமே இருக்காங்கல்ல, குருவை விட்டுடுங்க. தாத்தா இருக்கிறார், தன்னுடைய நண்பர்கள் எல்லாம் இருக்காங்க, சித்தப்பாமார்கள் இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் வந்து நிக்கிறாங்க. அவங்கள வந்து கொல்ல முடியுமா அப்படின்னு வந்து கேட்கிறார். சோ நம்ம கொல்ல மாட்டோம் இல்லைங்களா? யாரையுமே வந்து இத்தனை பேரை வந்து ஒரு இடத்துல வச்சு கொல்லணும் அப்படின்னா நம்ம ஒத்துக்க மாட்டோம் இல்லைங்களா? ஒரு சின்ன நம்ம பெரியவங்க, நம்ம வீட்டு பெரியவங்களே வந்து ஒரு எதிர்த்து பேசக்கூடாது, ஒரு வோக்கலா கூட வந்து நம்ம வந்து அவங்களை எதிர்க்க கூடாது அப்படின்னு தான் நமக்கு எல்லாமே பெரியவங்க துரியோதனன்ற ஒரு அதர்மம் பக்கம் வந்து சேர்ந்து இருக்கிறதுனால நம்ம தர்மத்தை யோசனை பண்ணிதானே ஆகணும் மாதாஜி. பண்ணணும். ஆனா ஒரு சாதாரண ஒரு மனிதர்கள் மாதிரி இருக்கிறவங்க நான் வந்து யோசிப்போம் இல்லைங்களா? அவ்வளவு நம்மளுக்கு எல்லாம் வந்து ஆன்மீக அறிவெல்லாம் இல்ல அப்படிங்கும் போது நம்ம செஞ்சா பாவம் தானே அப்படின்னு தானே நம்ம யோசிப்போம். சாதாரண மக்கள் அப்படித்தானே யோசிப்பாங்க. ஆமா ஆமா மாதாஜி. அந்த மாதிரிதான் ஏன் அப்படி அர்ஜுனர் கேட்கிறா? அர்ஜுனர் சாதாரணமானவரா அப்படின்னு கேட்டா இல்ல, அவர் நல்ல அறிவாளி. அதனாலதான் பகவானுக்கே ஃப்ரெண்டா இருக்கிறார். ஆனா பகவான் அர்ஜுனரை அறியாமையில் ஆழ்த்தி இருக்கிறார். ஆழ்த்தி இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்க வைக்கிறார். எதுக்காக அப்படின்னா பின்னாடி வரப்போற மக்களுக்காக. அந்த பின்னாடி வரப்போற மக்கள் மனசுல வந்து கலியுகத்துல எல்லா மக்களும் மந்த புத்தி உடையவர்கள், ஆன்மீகத்துல அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, அவங்களுடைய லைஃப் ஸ்பேன் கம்மி. சோ அவங்க எளிதாக புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரியான ஒரு ஏற்பாடை வந்து பகவான் பண்றார். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, தேங்க்யூ. உண்மைதான் மாதாஜி, உண்மை. ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எடுத்து படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தாபம் ஏவாஸ்ரயே தஸ்மான் ஹத்வைதான் ஆததாயினஹ தஸ்மான் நாஹாவயம் ஹந்தும் தார்தராஷ்ட்ரம் சபாந்தவான் ஸ்வஜனம் நிகதம் ஹத்வா சுகினம் ஸ்யாம மாதவ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்யாம மாதவ அப்படிங்கிறார். மாதவா அப்படின்னு ஒரு பேர் பகவானுக்கு உண்டு. இங்க அந்த பேரை வந்து சொல்றாரு அர்ஜுனர், ஷாம மாதவா அப்படிங்கிறார். ஏன் அந்த பேரை சொல்றார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இத்தகைய அக்கிரமக்காரர்களை கொல்லுவதால் நமக்கு பாவமே வந்து சேரும். அர்ஜுனர் வந்து பகவானுக்கு எடுத்து சொல்றார் பாருங்க, அக்கிரமக்காரர்களை கொல்லுவதால் பாவமே வந்து சேரும் அப்படிங்கிறார். இது பகவானுக்கு தெரியாதா? ஆனாலும் சொல்றார். எனவே திருதராஷ்டிர மகன்களையும் நமது நண்பர்களையும் கொல்லுதல் நமக்கு சரியானதல்ல. சோ திருதராஷ்டிர மக்கள் எப்படிப்பட்டவர்கள்? போருக்கு கூப்பிட்டிருக்காங்க பாண்டவர்களை. எப்படி? பகவான் வந்து தூது போனார். இது வந்து அவர்களுடைய ராஜ்யம், அவர்கள் ஆள வேண்டிய ராஜ்யம், அவர்களுக்கு ஒரு 5 கிராமத்தை கொடுங்க அப்படின்னு பகவான் வந்து போர் வேண்டான்னு போறார். போர் வேண்டாம், ஒரு 5 கிராமத்தை கொடுத்துருங்க, 5 பேத்துக்கு 5 கிராமம். ஆனா துரியோதன் என்ன சொல்றார்? ஊசி முனை அளவு கூட நிலம் தர முடியாதுன்னு சொல்லிடுறான். அப்படிப்பட்ட அந்த மகன்களை, திருதராஷ்டிரருடைய மகன்களை கொல்லுதல் பாவம் அப்படிங்கிறார். அப்போ எப்படிப்பட்ட ஒரு தெய்வீகமான சாஃப்ட் ஹார்ட்டட் பர்சனா அர்ஜுனர் இருக்கிறார் அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ இங்க வந்து ஒரு பேர் சொல்றார் பாருங்க,
சுகின சியாம மாதவர் அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே அப்படிங்கிறார். ஏன் சொல்றார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணரே நமது சொந்த உறவினரை கொலை செய்து விட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்? இதனால் நமக்கு என்ன லாபம்? இவங்களெல்லாம் கொன்னுட்டு எனக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது? எனக்கு சந்தோஷமே இல்ல அப்படிங்கிறார். இந்த சியாம மாதவ அப்படிங்கிறார். மாதவ அதிர்ஷ்ட தேவதை யாரு? மகாலட்சுமி தாயார். அந்த அதிர்ஷ்ட தேவதை இருக்கிற இடத்துல வெற்றிதான் வெற்றிதான் இல்லைங்களா? வெற்றியை கொண்டு வந்து சேர்ப்பவள். சோ அப்படிப்பட்ட வெற்றியை கொண்டு வந்து சேர்ப்பவர், அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவள் மகாலட்சுமி. சோ அப்படிப்பட்ட நீங்கள் எனக்கு மட்டும் ஏன் துரதிர்ஷ்டத்தை தர்றீங்க? அதுதான் இங்கே அர்ஜுனருடைய கேள்வி. அதற்காகவே இந்த பேரை சொல்லி கூப்பிடுறார், சியாம மாதவ அப்படிங்கிறார். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மற்றவர்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டத்தை, எல்லோருக்கும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நீங்கள் எனக்கு மட்டும் துரதிர்ஷ்டத்தை தரலாமா? அதுதான் இங்க பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கிற கேள்வி. படிங்க மாதாஜி. யதி மாமா பிரதிகாரம் அசஸ்திரம் ஹஸ்திரபாணயः தாதராஷ்ராரணி ஹன்யூஸ் தன்மேஷே மதரம் பவேத். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி, ஆயுதமின்றியும் எதிர்த்து போரிடாமலும் இருக்கின்ற என்னை ஆயுதம் தாங்கிய திருதராஷ்டிரனுடைய மகன்கள் போரில் கொன்றால் அது எனக்கு அதிக நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறார். ஆயுதம் இன்றியும் எதிர்த்து போரிடாமலும் இருக்கின்ற என்னை. சோ நான் ஆயுதம் ஏந்த போறது இல்ல கிருஷ்ணா. அவங்க என்ன ஏதாவது ஆயுதத்தை கொண்டு தாக்கினாலும் நான் அவங்களை எதிர்த்து போர் செய்ய மாட்டேன். ஆயுதம் தாங்கிய திருதராஷ்டிரனுடைய மகன்கள் நிராயுதபாணியா நிப்பேன். என் கையில ஆயுதத்தை ஏந்த மாட்டேன், கீழே போட்டுடுறேன் என்னுடைய காண்டீபத்தை, வில்ல. ஆனா அவங்க என்ன அடிக்கட்டும், ஆயுதத்தால என்ன கொல்லட்டும். அப்படி கொன்னா கூட அது எனக்கு நன்மைன்னு நான் நினைச்சுக்கிறேன். ஏன்னா என்னுடைய கைகள் ரத்தக்கரை படியாது அப்படின்னு சொல்றார். இதுல ஒரு விஷயம், ராமாயணத்துல போர் நடக்கிறது, ராமருக்கும் ஸ்ரீராமருக்கும் ராவணனுக்கும். அந்த போர்க்களத்துல ராவணன் ஆயுதங்களை எல்லாம் இழந்து நிராயுதபாணியாக நிற்கும் போது ஸ்ரீராமர் என்ன சொன்னார்? இன்று போய் நாளை வா அப்படின்னு. ஏன்னா போர்க்களத்துல அப்படி ஒரு ரூல்ஸ் இருக்கு. ஆப்போசிட்ல இருக்கிறவங்க நிராயுதபாணியா இருக்கும் போது அவர்களை தாக்க கூடாது அப்படிங்கிறது அந்த ரூல்ஸ் இருக்கு. அப்படிங்கிறது சத்திரியனான அர்ஜுனருக்கு நன்றாகவே தெரியும். அப்போ ஆயுதம் ஏந்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற என்ன துரியோதனுடைய மகன்கள் தாக்குவார்களா? தாக்க மாட்டார்கள், தாக்க கூடாது. இது எல்லாம் தெரிஞ்சுட்டே அர்ஜுனர் இந்த மாதிரி புத்தி பேதலிச்சு போய் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறார். சோ ஆயுதம் தாங்காம இருப்பேன், அவங்க என்ன கொன்னாலும் பரவாயில்லை, நான் அத ரொம்ப நன்மை, எனக்கு நல்லது அப்படின்னு நினைச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. சோ அதுதான் இந்த ஸ்லோகம் சொல்றது, குடும்ப பாரம்பரியம். ஆனா குடும்ப பாரம்பரியத்துல பின்னாடி வருகின்ற ஸ்லோகங்கள் என்ன சொல்றது அப்படின்னு நம்ம இப்போ ஒரே ஒரு தடவை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அந்த ஸ்லோகங்கள் இங்க வராது இந்த பிபிடில, ஆனாலும் நான் உங்களுக்கு சொல்லணும். என்ன சொல்றாரு அப்படின்னா, குடும்ப பாரம்பரியம் எவ்வாறு அழியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, போர்க்கு நடக்கும் போது எல்லா வீட்டுல இருந்தும் குடும்ப தலைவர்கள், அப்புறம் போர் பயிற்சி பெற்ற பெரியவர்கள் எல்லாருமே போர்க்களத்துக்கு வந்துருவாங்க. அப்ப வீட்டுல யார் இருப்பாங்க அப்படின்னா, குழந்தைகளும் மகளிர் பெண்கள் மட்டும்தான் இருப்பாங்க. அப்போ போர்க்களத்துல போருக்கு சென்ற குடும்ப தலைவன் போரிலே கொல்லப்படலாம், இறக்கலாம். சோ அந்த குடும்பம் நிர்கதியாகிவிடும். அந்த குடும்பத்தை நடத்தும் குடும்ப தலைவன் இறந்து விட்டால் அந்த குடும்பம் நிர்கதியாகிவிடும். அவர்களை பாதுகாப்பதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள். அப்போ அந்த பாதுகாக்க ஆள் இல்லாததுனால அங்கே இருக்கின்ற அந்த குழந்தைகள், கொஞ்சம் அந்த டீனேஜ்ல இருக்கிறவங்க இல்லைங்களா, அந்த இளைஞர்கள், யுவதிகள், இவங்க எல்லாமே சுதந்திரம் மிக்கவர்களாக ஆகிவிடுகிறார்கள். ஈவன் பெண்கள் கூட. அவர்கள்
சமுதாயத்திலே மற்றவர்களோடு கலப்பதற்கு நிறைய சான்ஸ் இருக்கிறது. சுதந்திரம் மிகுந்த இருக்கிறதுனாலே தேவையற்ற சந்ததிகள் உருவாக நிறைய சான்ஸ் இருக்கு. ஏன்னா அவங்கள வழி நடத்துவதற்கு ஆட்கள் இல்லை, குடும்பத்துல பெரியவர்கள் இல்லை, குடும்ப தலைவர்கள் இல்லை. சோ குடும்பத்துல இதெல்லாம் நல்லது, இப்படி எல்லாம் செய்யணும், இது செய்யக்கூடாது அப்படின்னு வழிநடத்த ஆள் இல்லாததுனால சுதந்திரம் மிக்கவர்களாக ஆகிறார்கள், தவறான பாதையிலே செல்கிறார்கள் பெண்களும் இளைஞர்களும். அப்போ தேவையற்ற சந்ததிகள், அதாவது வர்ண சங்கரா அப்படின்னு சொல்லப்படுகிறது, அந்த தேவையற்ற சந்ததிகள், அந்த மாதிரி சந்ததிகள் உருவாகிறதுனால அந்த சந்ததிகள்னால சமுதாயத்துக்கு சீர்கேடு. ஏன்னா அவங்களுக்கு எதெல்லாம் செய்யணும், ரூல்ஸ், தர்மம் எது அதர்மம் எது எதுவுமே அவங்க தெரியாது. அவங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அவங்க மனசுக்கு பிடிச்சதான் தான் தோணித்தனமா செய்வாங்க. சோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு சமுதாயம் உருவானா குடும்ப பாரம்பரியம் அழிந்துவிடும். இந்த மாதிரி ஒரு சமுதாயமே சீர்கெட்டு போகும். அதுக்கு நான் காரணமா இருக்க மாட்டேன் பகவானே கிருஷ்ணா அப்படின்னு சொல்றார். அதனாலதான் இங்க குடும்ப பாரம்பரியம் அழிந்துவிடும் அப்படின்னு சொல்றாரு. படிங்க மாதாஜி. எஸ் மாதாஜி. சஞ்சய உவாச்ச ஏவம் உக்த்வார்ஜுன சங்கே ரதோபஸ்த உபாவிஷத் விஸ்ருஜ்ய சசரம் சாபம் சோக சம்விக்ஞமானசஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சஞ்சயன் கூறினான், போர்க்களத்தில் இவ்வாறு பேசிய அர்ஜுனன் தனது வில்லையும் அம்புகளையும் ஒருபுறம் எரிந்துவிட்டு ரதத்தில் அமர்ந்து விட்டான். அவன் மனம் சோகத்தால் மூழ்கியுள்ளது. சோ இப்படியெல்லாம் கிருஷ்ணர் கிட்ட சொல்லிட்டு அவருடைய காண்டீபத்தையும் வில்லையும் ரதத்திலேயே வச்சுட்டு கீழே அப்படியே உட்கார்ந்துட்டார் ரதத்துல. சோ இத யார் யாருக்கு சொல்றார் அப்படின்னா, அந்த அஸ்தினாபுர அரண்மனையிலே உட்கார்ந்து இங்கே நடப்பதையெல்லாம் திருதராஷ்டிரருக்கு எடுத்து சொல்லிக் கொண்டிருந்த அவருடைய காரியதரிசியான சஞ்சயன். அவர் இங்க நடக்கிறத அப்படி சொல்றார். ஏன்னா அவருக்கு கண் இல்ல திருதராஷ்டிரருக்கு. சோ இங்க நடக்கிறத அப்படி சொல்றார். சோ அர்ஜுனனுடைய மனம் சோகத்துல மூழ்கி இருக்கிறது. இந்த 5 ரீசனையும் பகவான் கிருஷ்ணர் கிட்ட சொல்லிட்டு போர் செய்ய மாட்டேன்னு சொல்லி ரதத்துல உட்கார்ந்துட்டார் அப்படின்னு சொல்றார். சோ இங்க நம்ம முக்கியமான வார்த்தைகள் என்ன இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல அப்படின்னா, திருதராஷ்டிரர் அந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல கிம்மகுர் வத சஞ்சய, என்ன செய்தார்கள் சஞ்சயனே அப்படின்னு கேட்டார் பத்தீங்களா. என்னுடைய பிள்ளைகளும் பாண்டவனுடைய புத்திரர்களும் என்ன செய்தார்கள் சஞ்சயனேன்னு கேட்டார். துரியோதனனுடைய பயம் மகதீம் சமம், மிகப்பெரிய படை அப்படின்னு சொல்றாரு பாத்தீங்களா துரோணாச்சாரியார் கிட்ட. மகதீம் சமம், மிகப்பெரிய படை. அடுத்தது சங்குகள் முழங்குதல். கிருதயானி வேதாரயத், அவருடைய இதயங்கள் நொறுங்கி போகின அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா. அவருடைய தெய்வீகமான சங்குகள், பகவானுடைய பாஞ்சஜன்யம் பஞ்சபாண்டவர்களுடைய சங்குகள் முழகும் போது இந்த கௌரவர்களுடைய இதயங்கள் நொறுங்கி போகின அப்படின்னு பார்த்தோம். அடுத்தது அர்ஜுனனின் கவனிப்பு. அவர் என்ன பண்றார், 2 பக்கமும் பாக்குறார் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு. காண்டீவம் சம்ஸ்ரதே அஸ்தாத், சோ அந்த காண்டீவத்தை நழுவ விடுகிறார். சோ அர்ஜுனன் போராடாத காரணங்கள். அப்பிரதீகாரம் அசஸ்திரம். சோ நான் அந்த 5 காரணங்கள் சொன்னார் பாத்தீங்களா. இரக்கம், இன்பமின்மை, பாவச் செயல், அப்புறம் குடும்ப பாரம்பரியம் அழிந்துவிடும், இன்டெசிஷன். சோ எந்த டெசிஷனும் எடுக்க முடியாத அந்த மனநிலையில் இருக்கிறார். சோ இதுதான் முக்கியமான வார்த்தைகள் அந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம். சோ இதோட இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் முடிவடைகிறது. நான் ஸ்டாப் ஷேர் பண்றேன். இந்த சாப்டர் சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா நீங்க கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. டிவோட்டீஸ் டவுட்ஸ் ஏதாவது இருந்தா நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம் டிவோட்டீஸ். அதுக்கு முன்னாடி நீங்க எல்லாரும் 11 மெம்பர்ஸ் நீங்க அட்டெண்டன்ஸ் போடாதவங்க மட்டும் கொஞ்சம் அட்டெண்டன்ஸ் நீங்க போட்டுருங்க